के समूह पे आकर उनके नाम को आराधना करने के लिए परमेश्वर अनुग्रह किया, इसे धन्यवाद करते हैं। தேவனுடைய சமூகத்தை கடந்து வருகின்ற பொழுதெல்லாம் தேவநாயகர் அவருடைய சந்தோஷத்தினால் நம்மை நிரப்புகிறார். பரமேஸ்வர் கே சமூக பர் ஜபி பி ஹம் ஆதே பரமேஸ்வர் அப்னே பலாய் சே பர்தே ஹே. ஆனபடியினால் தான் பக்தன் சொல்லுகின்ற பொழுது உம்முடைய ஆலயத்தின் வாசற்படியில் காத்திருப்பதையே நாடுவேன் என்று சொல்லி இருக்கிறார். இஸ்லிய ஜப் பக்த் கேதா ஹே கி ஆப்கே ஜோ भवन के जो भवन में रहना ही मैं चाहता हूँ कर वो कहता है। आना बड़ी नाले आराधने आरंभ कर दे मुन्ना ले इंगे वंदे गिरके बंटे आराधने आरंभ तोड़ने आराध, आराध देव ने तोड़े तो गोल्ले करके नाम समय ते वही तो गोल्ला बैंडो। इसलिए जब आराधना आरंभ होने के पहले ही हमें यहाँ पर आना है और आराधना चालू होते ही हमें परमेश्वर के प्रसन्न में आना है। इधर के எந்த காரணத்தையும் சொல்ல கூடாது, எந்த காரணம் நம்முடைய காரணமா ஒதுக்கி வைத்து விட்டு தேவனுடைய பாதப்படியிலே சமயத்திலே வந்திருந்து ஆண்டவரை தொழுது கொண்டு பாடி ஆராதித்து அவருக்குள்ளாய் ஆவியில் நிறைந்து நம்மை ஆண்டவருக்குள்ளாய் புதுப்பித்துக் கொள்ள வேண்டும். இஸ்லிய ஹம்கு கோய் காரண் தேனா நஹியே, ஹமே சமய பர் ஆகர் பரமேஸ்வர் கா தண்டவத் கர்னா ஹே ஔர் ஆஷிஷ் பானா ஹே. ஏனா தேவாதி தேவனை சர்வ வல்லமுள்ள தேவனை நாம் ஆராதிக்க கடந்து வருகிறோம். கியோகி பரமேஸ்வர் ஔர் ஜோ ஹே ஹமாரா ஜோ சர்வ சக்திமான் பரமேஸ்வர் கோ ஆராதனா கர்னே ஹம் ஆயே. பயத்தோடும் பக்தியோடும் தேவனுக்கு பிரியமாய் நாம் அவரை ஆராதிக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். भय और भक्ति के साथ परमेश्वर की प्रिय आराधना करना ये परमेश्वर चाहते हैं। அவர் தேவனுடைய பிள்ளைகள் வர நாட்களிலே நீங்கள் சமயத்தை குறித்து வைத்துக்கொண்டு குறித்த நேரத்துக்கு முன்பாக வந்து ஆலயத்திலே தேவனை நோக்கி நீங்கள் பார்க்க முடிய அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். परमेश्वर के लोग एक समय नियुक्त करकर वो समय पर वहां पर कलिशा में भवन पर समय पर आने के लिए हम विनती करते हैं। நாம் நினைத்தால் கண்டிப்பாக செய்யலாம். अगर हमने निर्णय किया तो हम निश्चय कर सकते नाम आदे सरिया निर्णय किया तो नाले नम सही हम उड़िया विल्ले। अगर हम उसे निर्णय नहीं करते हैं इसलिए हम नहीं कर पाते। आले तो के उन बगरे मनी एंड्राल ये पोम पोगला में इन्द्र नाम निर्णय तो मनल सरिया वारा मुड़िया दे। और अगर भवन को 9:30 बजे अगर जाना है तो अगर अगर कभी भी जाना है तो फिर अगर हम नहीं आ सकते। उन बग मनी की नाम आगे इरके वेंडम आराधना आरंभ मागुन वाग आंडवरे दिले और इरते उर्मो पड़ते नाम चेवी के वेंडम आंडवरे आश्रवते पेट्रोकोल बन वांजयों दवनों में इरंदाल मात्रम दान इधर नाम पिट्टू कोल्ला मुड़ी। 9 बजे हमें परमेश्वर के समूह पर आना है, प्रार्थना करके तैयार होना है। इस तरह के अगर हमने निर्णय किया तो ही हम आ पाएंगे। सिर्फ लेगल रखलाम बीटले पले देले गल रखलाम पले कार्य गल रखलाम याना कम तेरियों। और देखो छोटे बच्चे होते हैं घर पे काफी सारे काम होते हैं, मुझे भी मैं भी जानता हूँ। आनंद देव उन्हें सन्निधान अंगों मिखो मुखी हम। लेकिन परमेश्वर का जो जो हम देखते कि परमेश्वर का जो है परमेश्वर के समूह में आना है वो बहुत मुख्य है। फ्लाइट पड़ी पोकर 2 मणी के नेरத்துக்கு முன்னால एयरपोर्टல இருக்கணும் இருந்தே ஆகுறோம். अगर आपको पता है कि अगर हमें फ्लाइट पकड़ना है तो 2 घंटे पहले हम फ्लाइट पर जाते एयरपोर्ट जाकर रहते हैं। அப்படி இல்ல விட்டா நீங்க போர்டிங் பாஸ் பண்ண முடியாதானாம் ரிஜெக்ட் பண்ணி விடுவான ஆனபடினாலே சாப்பிட்டமோ சாப்பிடல பெட்டி எடுத்து மடுக்குல அப்படியே கரெக்ட்டா போய் சேர்ந்து விடுறோம். वहां पर समय पर बोर्डिंग पास बनाना होता है, नहीं तो फिर आपको वहां पर और उसमें जाने के लिए आपको अनुमति नहीं दिया जाएगा। हम எல்லோரும் தேவ ஞானம் பெற்றவர்கள், सब परमेश्वर की ज्ञान पाए, நன்றாக படித்தவர்கள், आप सब पढ़े लिखे हो, தேவனை பற்றி நன்றாக அறிந்திருக்கிறவர்கள், परमेश्वर के बारे में जाने हो, அப்ப நம்ம தேவாதி தேவனுக்கு எந்த அளவுக்கு கனம் செலுத்த வேண்டுமோ அதை நாம் கண்டிப்பாக செலுத்த வேண்டும். परमेश्वर को किस तरह का जो आदर देना है उस पे हमें कोई कमी नहीं करनी। انا உங்களை அன்புடன் நான் கேட்டுக்கொள்கிறேன். इसलिए मैं आपको प्रेम से मैं मांगता हूं। தேவன் உங்களை சிநேகிக்கிற பிரகாரம் நீங்களும் அவரை சிநேகிக்க ஆரம்பியுங்கள். और परमेश्वर किस तरह तुमसे प्रेम करता है उसी तरह आप भी परमेश्वर से प्रेम कीजिए। நாம் இங்க வரும் முன்பாவே தேவன் நமக்காக வந்து காத்திருக்கிறார் என்ற ஒரு எண்ணம் எப்போதும் நம்மிடத்தில் காணப்படும். और हम आने के पहले ही परमेश्वर यहां आकर हमारे लिए ताकर खड़ा है करकर इस जो चिंता हमें होनी है। முடிந்த அளவிலே தேவனுடைய பிள்ளைகள் வருகிற நாட்களிலே இதை நீங்கள் ஃபாலோ பண்ணும்படி அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறேன். और जितना हो सके परमेश्वर के लोग यहां पर सही समय पर आकर आराधना में यहां पर आने के लिए हम मांग करते हैं। இப்பொழுது தேவனாக்கியத்தில் கொடுக்கிற வேத வசனங்களை தேவனுடைய సన్నిధానத்தில் தியானிப்போம். और परमेश्वर ने जो वचन दिया है वो वचन की ओर हम मन फिराएंगे। யோவான் எழுதின சுவிசேஷம் 15:5 யாராவது ஒருவர் எழுந்து நின்று சத்தமாக வாசிக்கலாம். யோவான் ரச்சித் சுசமாச்சார் 15வது அத்தியாயம் வசனம் 5 பட் सकते हैं। வாசிக்கலாம். நான் அவனை நினைச்சிருந்தால் அவன் மிகுந்த கல்வியை கொடுப்பான், என்னையெல்லாம் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது.
தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக பரமேஸ்வர் கே பவித்ர நாம் கு ஸ்துதி ஹோ நானே திராட்சை செடி மே தாக்லதா ஹூ நீங்கள் கொடிகள் தும் டாலியா ஹோ ஒருவன் என்னிலும் கோ ஜோ முஜ்மே நான் அவனிலும் நிலைத்திருந்தால் ஆர் மே உஸ்மே பனா ரஹதா ஹூ அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான் வோ பஹுத் ஃபல் தேகா என்ன இல்லாமல் உங்களால் ஒன்றுமே செய்ய முடியாது என்று ஆண்டவர் சொல்லி இருக்கிறார் முச்சே அலக் ஹோகர் தும் குச் பீ நஹி கர் சக்தே கர் கர் யஹான் பர் சாஸ்திர கே இந்த அதிகாரத்திலே முதல் வசனத்தை நாம் பார்க்கின்ற பொழுது अधिकार पर अगर हम पहली वचन को देखें कतरा येशु क्रिस्तु पर சொல்லுகின்ற பொழுது येशु मसीह कहते हैं நான் மெய்யான திராட்சை செடி என்று சொல்கிறார் मैं सच्ची दाखलता हूं कर कर कहते हैं என் பிதா திராட்சை தோட்டக்காரர் என்று சொல்கிறார் और वो कहता है कि मेरा पिता जो है वो किसान है कर कर कहता है நம்மை திராட்சை செடியின் கொடியாக और அங்கே சொல்கிறார் हम दाखलता की डालियां कर कर हमें कहता है என்னில் கனி கூடாத கொடி எதுவோ और जो कोई डालियां मेरे पर फल नहीं देती और அறுத்து போடுகிறார் என்று எழுதப்பட்டுள்ளது और वो तो उसे काट डालता है करके लिखा गया है பிதாவா ஏ தேவன் पिता परमेश्वर கனி கூடாத கொடிகளை அவர் அறுத்து போடுகிறார் और जो भी फल नहीं देती उस तरह की डालियां को काट देता है திராட்சை செடி அப்படி ஒரு செடியாக வளர்ந்திருக்கு அந்த கொடிகளில தான் பழங்கள் எல்லாம் உண்டாகும் தாக்கலதா है वो उसके उसके जो भी डालियां हैं उसे वो डालियां पर फल आती है என்னில் கனி கூடாத கொடி எதுவோ அதை அவர் அறுத்து போடுகிறார் और यहां पर लिखा गया कि जो भी जो फल देते नहीं है उससे वो डालियों को वो काट देता है कनी கொடுக்கிற கொடி எதுவோ जो भी डाली जो फल देती है அது அதிக கனிகளை கொடுக்கும்படி அதை சுத்தம் பண்ணுகிறார் वो और भी फलने के लिए उससे छाता है करके लिखा गया है நாம் ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகள் தான் அந்த கொடிகள் என்று எழுதப்பட்டுள்ளது உத்தார் கியாவா பரமேஸ்வர் கே லோக் யஹான் பே டாலியா கர்க்க லிகா ஹை நாம் எல்லோரும் ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகளாய் காணப்படுகிறோம் சப் உத்தார் பாவே பரமேஸ்வர் கே லோக் ஹை வந்து திராட்சை செடியாகிய கர்த்தரா இயேசு கிறிஸ்துல நாம் நிலைத்திருக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறார் இயேசு மசீஹ் ஜோ தாக்லதா ஹை உஸ்மே ஹமே மில்கர் ரஹனா ஹை கர்க்க லிகா கயா ஹை அவர் மூலம் நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம் கே த்வாரா உத்தார் பாயே ரட்சிக்கப்பட்டிருக்க நாம் கனி கொடுக்கிறவளாய் காணப்பட வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார் உத்தார் பாயே ஹுவே ஹம் ஹமே ஃபல் தேதே ரஹனா ஹை கர்க்க சாஸ்திர கேதே நாம் கனி கொடுக்க ஆரம்பித்தோமானால் அகர் ஹம் ஃபல் தேனா சாலு ஒரு பரிசுத்தமான வாழ்க்கை வாழ ஆரம்பித்தோமானால் பவித்ர ஜிந்தகி ஜீனா சாலு கரே தேவனுடைய வேலைகளில இறங்கி வேலை செய்ய ஆரம்பித்தோமானால் ஈஸ்வர் கே காம் பர் அகர் உத்தர் கர் ஹம்னே காம் கியா தேவனுடைய ஆலயத்தில் வருது ஒழுங்கு படித்து நாம் முன்கூட்டி வந்து தேவனுடைய வந்து வேலைகளை செய்வோமானால் பहिले யாக்கர் பரமேஸ்வர் கே சமூக யாக்கர் காம் கர் கர் ஹம் தயாரி கரே தாவீத் பக்தர் போல தேவனுடைய ஆலயத்திலே காத்திருந்த அவரை நாம் தொழுது கொள்வோமானால் தாவீத் பக்த கே தர பவன் பர் ரேகர் ஹம் பரமேஸ்வர் கி ஓர் பாத் ஜோதே ரஹே தோ அவர் இன்னும் அதிகமான கனி கொடுக்கும்படி அவர் அவர்களை சுத்தம் பண்ணுகிறாரா வோ உனே ஓர் ஃபல் தேனே கி ஓர் சே உனே சாட்டா ஹே கர் கர் லிகா ஹை பாருங்க தேவனுடைய ஆலயத்திலே கடந்து வந்து நாம் முழங்கால் படிட்டு ஜெபம் பண்ணுகின்ற பொழுது பரமேஸ்வர் கே சமூக பர் பவன் பர் ஆக்க ஜெபம் பண்ணுகிற घुटना टेक कर प्रार्थना करते हैं और 10 நிமிஷம் தான் முன்னுக்குட்டி வந்து நாம் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கின்ற பொழுது 10 நிமிட் பहिले ஆக்கர் அகர் ஹம் பிரார்த்தனா கர்தே ஹை தேவன் நம்முடைய இதயத்தை நமக்கு விளக்கி காண்பிப்பார் பரமேஸ்வர் அமர் ஹிருதய கோ ஹமே கோல் கர் திகாயேகா நாம் தேவனத்தில் எப்படி காணப்படுகிறோம் பரமேஸ்வர் கே சாமனே கிஸ் சப கிஸ் சப தேவன் விரும்புகிற வண்ணமா தான் நாம் இருக்கிறோமா பரமேஸ்வர் ஜிஸ் தர சாதா ஹை உஸ் தர ஹம் ஹை கியா அல்லது ஏதாவது நம்மிடத்தில் குறை காணப்படுகிறதா யா ஃபிர் கோய் கமி ஹமாரே பாஸ் ஹை நம்முடைய இதயத்தை நாம் ஆராய்ந்து பார்க்க ஆண்டவர் நமக்கு சமயம் தருவார் ஹமாரே ஹிருதய கோ ஜாஞ்ச் கர் தேக்னே கே லியே பரமேஸ்வர் எக் சமய தேதா ஹை யார் யார் விரும்புகிறார்களோ ஜோ ஜோ சாத்தே ஹே அவள் இன்ன அதிகமான கனிகளை கொடுக்க முடியாது அவர் அவர்களை சுத்தம் பண்ணுகிறார் ஓர் வோ ஓர் பி ஃபல் தேனே கி ஓர் சே உனே சாட்டா ஹே ஓர் சுத்த கர்த்தா ஹே பாவங்களை விட்டு விட பாப் கோ छोड़ने के लिए பரிசுத்தத்தில் வளர பரி பவித்திர ஜிந்தகி தேவனுடைய சித்தம் செய்ய பரமேஸ்வர் கி இச்சா பூரி கர்த்தா அவர் நம்மை எடுத்து பயன்படுத்துகிற தேவனாய் இருக்கிறார் வோ ஹமே உட்டாகர் உபயோக கர்னே வாலா பரமேஸ்வர் ஹே நாம் ரட்சிக்கப்பட்ட பின்பும் கனி கொடா வீட்டால் தார் பானே கே பாத் வி அகர் ஹம் ஃபல் நஹி கி தியே தோ கனி கொடாத கொடி எதுவோ அதை பிதா வந்து அவர் தோட்டக்காரர் அதை அறுத்து போடுகிறார் என்று எழுதப்பட்டோம் और जो भी फल नहीं देती उस तरह की डालिया को वो जो किसान जो हमारा पिता है वो काट डालता है करके लिखा गया यीशु क्रिस्त என்ன சொல்லுகிறார் यीशु मसीह क्या कहते हैं என்னில் நீங்கள் நிலைத்திருங்க तुम मुझ में बने रहो ஆண்டவரில் நிலைத்திருக்கணும் परमेश्वर में बने रहना ஆண்டவர் நிலைத்திருக்கிறது என்றால் தான் என்ன परमेश्वर में बने रहना मतलब क्या है आदिले वार्ते இருந்தது और आदि में वचन था அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது वो वचन परमेश्वर के पास था அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது वो वचन ही हम देखते कि ईश्वर या परमेश्वर था நீ என்னில் நிலைத்திருங்கள் என்று சொன்னால் मुझ पर बने रहो இந்த வேத வசனத்தை நாம் வாசிக்கவோ और इस वचन को पढ़ना அதை தியானிக்கவோ से ध्यान करना அதன்படி ஜீவிக்கும் வேண்டும் என்று ஆண்டவர் சொல்கிறார் इसके अनुसार जीना अगर कहे परमेश्वर कहते हैं वचन
वचनते केट विट अपने विट विट पोई वन पोई विट ग्रंथल ना वचन को सुनकर ऐसे छोड़कर चले जाना नहीं वचनते केट कर वाला का मात्र मल ना वचन को केवल सुनने वाला नहीं आदन बड़ी सहीगेर वाला ही इरुंगल एंड्रे इंगे अपोसल ये लिए इतर करा वचन के अनुसार जीना उसके अनुसार करना सीखो कर कर प्रेरित ने लिख कर अंदर वचन तो बड़ी जीवी किंदर बोले दे अदनाल उंडा कर आश्रम निरयवाई पिटुकोला में नाम पिटुकोला मुड़ी में वेदम चल कर वचन के अनुसार जब हम जीते तो आशीष भरपूरी पाते कर कर शास्त्र उसमें वो डाली बनी नहीं रही तो कोड़ी वंदे इंदे चेड़ीले निलय तिराविटा डाली जो है अगर दाक लता पर नहीं बनी रही अद ताना ही कनी गोड़ का माटा वो अपने आप से फल नहीं दे पाए नरेवर त्राचे कोड़ी गले निगल त्राचे तोड़ दे पातिर पीर गए और आपने तो बहुत सारी इस तरह की बाग दाक लगता की बाग को देखा होगा सेड़ीदन कीलो उल्ला एल्ला वंदे एल्ला सत्तुगलियम तन्नीरयम तेवयानगलम उरिंजे एडुत्तु अंद कोड़ीकु कोडुत्तु कोंडे इरुक्कार जो है पानी को वो हम देखते कि जमीन से वो लेती है और सारी तरह की जो है कि वो शक्ति जितना भी है वो अपनी डालिया को देती है எல்லா சத்துகளையும் அதுதான் எடுத்து கோடிக்கு கொடுக்கிறது और हम देखते कि जो भी वो डालिया को चाहिए वो सब सब कुछ वो दाखलाता उठाकर देती है அப்பொழுதுதான் அந்த கோடியிலே கனிகள் உண்டாகிறது तब वो डाली ऊपर फल आती है அப்ப அந்த கோடி வந்து செடியிலே நிலைத்திருக்காவிட்டால் अगर हम देखते कि वो डालिया जो है वो जो हम देखते कि उसके साथ अगर वो नहीं लगा रहा तो அல்லது வெட்டி போடப்பட்டிருந்தால் अगर वो काटा डाला जाए அது கனி கொடுக்க முடியாது वो अगर हम देखते कि फल नहीं दे सकते नाम वेद ध्यान नाम जबित आंडोड़े वचन पद जीवित नाम इण्डा कनी कोड़ मुड़िया हम वचन पे अगर हम मनन कर वचन के अनुसार चलकर अगर परमेश्वर पे बने नहीं रहे तो फल नहीं दे सकते नाम देवनोड़ இணைந்திருந்தால் மாத்திரம்தான் அவர்களே நிலைத்திருந்தால் மாத்திரம்தான் நம் கனி கொடுக்க முடியும் பரமேஸ்வர் மே பனே ரஹே உன்கே சாத் ஜுடே ரஹே தோ ஹி ஜாகர் ஹம் ஃபல் தே சக்தே ஆ எப்படி கொடியானது செடியில் நிலைத்திர விட்டால் தானாய் கனி கொடுக்க மாட்டாதது போல ஔர் ஜிஸ் தர் ஹம் தேக்தே கி டாலியா அகர் அகர் ஹம் தேக்தே கி அகர் டாக்லதா கே சாத் ஜுடி நஹி ஹுயி தோ ஃபல் நஹி தே சக்தீ நீங்களும் என்னில் நிலைத்திரா விட்டால் தும் பி முஜ் பர் அகர் பனே நஹி ரஹே தோ ஆ நீங்களும் கனி கொடுக்க மாட்டீர்கள் என்று எழுதப்பட்டு உள்ளது தும் ஃபல் நஹி தே சக்தே ஹோ கர்கர் बने रहे तो वो बहुत सी फल देगा मुझसे अलग होकर तुम कुछ नहीं कर सकते परमेश्वर के कृपा के बिना कोई भी इंसान कुछ भी कार्य नहीं कर सकता கிருபை அளவில்லாம நமக்கு தருகிறார் பரமேஸ்வர் உத்தார கர்க்கர் அப்படி ஜோ கிருபா ஹே வோ பர்பூரி ரீதி சே தேதா ஹே கிருபை அல்லல் தட்டினால் அதற்கான தண்டனை நம்மை வந்து அடையும் என்பதை தேவன் பிள்ளை நன்றாக அறிந்து கொள்ள வேண்டும் ஓ ஓஸ் கிருபா கோ அகர் ஹம்னே சஹி ரீதி சே உபயோக் நஹி கியா தோ வோ பரமேஸ்வர் கி தண்ட் பி ஹம் பர் ஆ சக்தி ஹே அல்லல் அவர்கள் அந்த அளவிலே தேவ ஆசிரத்தை பெற்று கொள்ள முடியாது என்பதை நன்றாக அறிந்து கொள்ள வேண்டும் தோ பர்பூரி சே ஆஷிஷ் நஹி பா சக்தே ஹே ஆ நாம் அவர் நிலைத்திருக்க வேண்டும் என்று திட்டவட்டமாக ஆண்டவர் சொல்லுகிறார் ஆமா உன் பர் பனா ரஹனா ஹே கர்க்கர் சாஸ்திர में परमेश्वर स्पष्ट रीति से कहता है ஆண்டவரில் கனி கொடுக்கிற யார் கனி கொடுக்க அவர்களை வந்து சுத்தப்படுத்தி இன்னும் அதிகமான கனிகளை கொடுக்க அவர் மென்மேல் அவர்களை ஆசீர்வதிக்கிறார் जो भी फल देते हैं उन्हें परमेश्वर और सफाई करता है और छाटता है ताकि वो और फल दे அப்படி நீங்கள் அதிகமான கனிகளை கொடுப்பதனால் பிதாவாகிய தேவன் மகிமைப்படுகிறார் என்று எழுதப்பட்டுள்ளது और अगर तुम और फल देने से पिता परमेश्वर कि नाम की महिमा होती है करके शास्त्र कहती है இதெல்லாம் எதற்காக ஆண்டவர் சொல்லுகிறார் ये सब परमेश्वर क्यों कहता है கோயிலுக்கு போணும் आराधनालय में जाना आंदोरे तोड़ गुलनो परमेश्वर की दंडवत करना आंदोरे जबित आशीर्वाद पेट गुलनो और परमेश्वर से प्रार्थना कर आशीष पाना है फिर मेरे में संतोष मवरनो फिर आते समय बहुत हर्ष और संतुष्ट के साथ आना कुटुंब तेले संतोष काना पड़ा वेंडो और परिवार में आनंद होनी है आशीर्वाद काना पड़ा वेंडो आनंद होनी है எல்லாம் நாம் விரும்புகிறோம் ये सब हम चाहते हैं யோவான் 15 ஆம் அதிகாரம் 11 ஆம் வசனத்தை வாசிக்கலாம் யோவான் 15 11 பார்க்க सकते हैं ஆண்டவர் மிகவும் தெளிவாக சொல்லுகிறார் பரமேஸ்வர் ने स्पष्ट रीति से कहा है எல்லா சந்தோஷமும் மகிழ்ச்சியும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்தில் தான் இருக்கிறது சப் ஆனந்த் ஆர் பர்பூரி கி ஆனந்த் கி பர்பூரி பரமேஸ்வர் இயேசு மசீஹ் இந்த என்னுடைய சந்தோஷம் உங்களிலே நிலைத்திருக்க வேண்டும் எப்போதும் உங்களில் சந்தோஷம் நிலைத்திருக்க வேண்டும் மேரா ஆனந்த் தும் பர் ஹமேஷா பனே ரஹனா கர்கர் பரமேஸ்வர் கேதா ஹை உங்கள் சந்தோஷம் நிறைவாய் இருக்க வேண்டும் ஆர் ஆப்கி ஜோ ஆனந்த் ஹே வோ பர்பூரி ஹோனி ஹே ஆ இதற்காக தான் இவைகளை நான் உங்களுக்கு சொன்னேன் இஸ்லிய மே தும் சே கேதா ஹூ நம்ம நினைச்சு अब हम सोच कर देखते हैं आंडोडे संतोष नमले निलैति रुकरदा क्या परमेश्वर की जो आनंद हम पर बनी है या बनी रही है निरयवाई रुकरदा
भरपूरी है अलग कुरेंद रखिरदा या कमी है यदर का नाम अंदर निरेबाना आश्रवते पेट्रो कोल्ला दिल्लाई क्यों हम भरपूरी आनंद नहीं पाए नम्र तेल इन्ना कुरे कानो पड़ेगा हमारे पास क्या कमी है कतरा येशुर से लार तुम देवंदा और ईश्वर से सबके लिए परमेश्वर और नीति उल्ला न्याय अधिपति वो धर्मी करने वाला जो है वो धर्मी करता है और ओराल का अधिमा कुड़कन ओराल कुंज कुड़कन और नने केवे माटा किसी को अधिक और किसी को कमी देना वो नहीं चाहता यार यार वेंडी कुलर अलव कदिंग जो भी चाहता है उन्हें वो भरपूरी से देता है यार गवनमा जबित अंदर कार्य कड़न से वेटिकले पेट्रोल और जो भी ध्यान रखकर जो प्रार्थना करते हैं वो जीत पाते हैं साक्षियों कहता हूँ ग्रैंडर ना वांग वे अधिक जब निकल पुलिस அதே அமௌண்ட்ல அவர்கள் வந்து கிரைண்டர் வாங்கியிருக்காங்க தோசைகள் எல்லாமே எக்ஸ்ட்ரா ஆண்டர் உதவி பண்ணுகிறார் கவாய் தே ஜப் பிரார்த்தனா கர் கர் கே தோ ஜித்னா வோ சாதே தே உஸ்ஸே அதிக உனே தியா கயா நம்முடைய காரியத்தை ஆண்டவரிடத்தில் ஒப்படைத்து நாம் கடந்து செல்லுகின்ற பொழுது ஹமாரி ஜோ சீசே ஜப் ஹம் பரமேஸ்வர் கே பாஸ் சோப் கர் ஜப் அகர் ஹம் ஆகே தேவனுக்கு பிரியமாய் ஜீவிக்கின்ற பொழுது பரமேஸ்வர் பிரிய ஜீதே தோ நாம் ஒரு ஆசீர்வாதத்தை போனால் தேவன் இரண்டு ஆசீர்வாதத்தை தருகிறார் ஏக ஆசிஷ் கி ஓர் சே ஜப் ஹம் ஜாயேங்கே பரமேஸ்வர் பர் கர் ஆசிஷ் தேதா ஹை அவர் ஒரு போது நமக்கு கம்மியே தர போறதே இல்லை कभी भी हमें कमी नहीं देगा अब नम देवे पादपड़ी कर आशीर्वद परमेश्वर के अगर समूह पर गया और वो भरपूरी आशीष हमें देगा तो हम बहुत ध्यान से होंगे कार्य कार्य हो तो अगर परमेश्वर के कार्य में ध्यान से रहना बहुत आवश्यक है अद वेदम वासिकिरदा इरकटो शास्त्र पढ़ना हो जेबिकिरदा इरकटो प्रार्थना करना हो आराधनेल वंद कलंद कोल्लुगिरदा इरकटो आराधने में आकर भाग लेना हो आंडोरे वेलेगले सेगिरदा इरकटो और परमेश्वर के काम करना हो आंडोर को कोडुगिरदा इरकटो परमेश्वर को देना हो एंदो ओरु कार्यते नाम सेदालुम जो भी कार्य हम करे देवुंडे कार्यतिल मिगवुम कण्णुम करुत्तुमाय यार इरुक्किरार्गलो परमेश्वर के कार्य में जो भी ध्यान से अगर वो लगे रहे अवर मिन्मेल आशीर्वदिक्कप्पट्टु उयर्त्तप्पडुवार्गल एंद्रु तान वो आशीष पर आशीष पाकर ऊंचा किए जाएंगे कर लिखा गया अवन ये नाम ते अरिंदर कर बड़ी ना वो मेरे नाम को जानता है अवने उयरंद अडकेल तिले वैपेन एंड आंडवर चोली रखा ऊंची स्थान पर रखूंगा कर परमेश्वर कहता है और नाम ते अरिंदर कर देंदा नाम को जानना मतलब यीशु के से इरकर रचित्र इद और अरिगर अरिव अल्ल यीशु मसीह आया उसे मो दुवदर के ये जानना नहीं है नान यीशु के से अरिंदर करे मैं जाना हूं और एन्ने एलिद कोडुतिरकरा क्या लिख कर दिया है एपड़ी जीवी के चोली रखा सर जीना कहता है அப்படியே ஜீவிக்கிறேன் மேல் ஸ்தர ஜீதா ஹூ ஆனப்படி அந்த ஆசோ எனக்கு வருகிறது என்பது நமக்கு தெரிந்திருக்க வேண்டும் ஸ்தர கி ஆஷிஷ் முஜ் பர் ஆதிய கர்கர் ஹமே ஜான்னா ஹை ஆ நாம் பார்த்தோம் கனி கூடாத கொடி எதுவோ அதை அவர் அறுத்து போட்டு விடுகிறார் ஜோ ஃபல் நை தேதி வோ டாலியா கோ வோ காட் தேதா ஹை இதெல்லாம் ரொம்ப பயத்தோடும் பக்தியோடும் ரொம்ப கவனமா இருக்கணும் इसलिए भय और भक्ति और बहुत ध्यान से रहना नाम रचिके पट्टिरुक्रो उद्धार पाए रचिके पट्टपन पे एपडियम जीविकलाम अंडे यारुम तुनिंदी जीवित वड कूडादु उद्धार पाने के बाद किसी भी तरह से जी सकते करके हम कोई भी उस तरह की निर्णय लेकर जीना नहीं है रचिके पट्टपन में अपड़िए नम इरुंद कोंडो इरुक्क कूडादु उद्धार पाने के बाद उसी तरह हमें रहना नहीं है आंद्र எதற்காக रचितार क्यों उद्धार किया हां நான் உன்னை रचितिरुक्रे मैं तुझे उद्धार நீங்கள் உலகமும் போய் சர்வ சிருஷ்டிக்கு நீங்கள் रचிக்கப்பட்டது எடுத்து சொல்லுங்க तुम दुनिया बर जाकर तुम जो उद्धार पाए वो उद्धार को जाकर कहो लोगों से अवरलम आंडरो येने येट्री कोल्लटो वो भी मुझे ग्रहण करे अवरलम पावतलम विडुदले पेरटो वो पाप से छुटकारा पाए अवरलम रक्षिके पडटो वो भी उद्धार पाए अदरकाक त नम वेत इरकरा इसीलिए हमें रखा है अद नमडे वाल्कल ओरु विधमाना कनी और वो एक तरह का फल है इद नमडे तेल पुलु इरकरादा क्या ये हमारे पास है हम इतने वर्ग सुसेस सोली इरकरो कितने लोग को सुसमाचार सुना इतने वर सभी कलाई तो वंदिरकरो वो ले आए நாம் நன்றாக நம்ம ஆராய்ந்து பார்க்க வேண்டும் ஹமே அச்சுறுத்தி செ ஜாஞ்ச் கர் தேக்க இந்த காரியத்தில் நாம் கனி கொடுத்திருக்கிறோமா ஆர் இஸ் காரியம் கே ஹம்னே ஃபல் தியா ஹை கனி கூடாத கொடியோதோ அது அவர் அறுத்து போடுவார் என்று எழுதப்பட்டு ரொம்ப பயமா இருக்கு பார்க்கும் போதே ஜ ஃபல் நை தேने वाली डालियों को वो काट देता है करके लिखा है ஒரு அடி கொடுத்து சேர்த்துட்டோட வேற விஷயம் இல்லையா देखो अगर मारकर अगर उसने जोड़ लिया तो भी अलग है நாம் அங்கே 15 ஆறாம் வசனத்தில் பார்க்கின்ற பொழுது 15:6 மே தேவி देखते ஒருவன் எண்ணில் நிலைத்திராவிட்டால் यदि कोई मुझ में बने न रहे அல்லது ஒருவன் எண்ணிலே கனி கொடாவிட்டால் कोई अगर मेरे में अगर फल नहीं दे அவன் வெளியே எரியுண்டாதா வெட்டி வெளியே தூக்கி எரியப்பட்ட ஒரு கொடியை போல இருப்பார் वो डाली के समान है जिसे बाहर फेंका जाएगा அப்படி எரியப்பட்டது வெளியே வெயில்ல கடந்து காஞ்சி ரொம்ப காய்ந்து விடும் அது और जो वो जिस तरफ ये जगह फेंका जाएगा तो वो धूप में सूख जाती है அவன் உலர்ந்து போவான் वो देखते कि हम देखते
கி சுக் ஜாத்தி அப்ப நம்ம எவ்வளவு கவனமாக இருக்க வேண்டும் கித்தினி தியான் செர் ரேனா ஹே கனி கூடாத கொடியவர் அறுத்து போடுகிறார் ஓர் ஜோ பி ஃபல் நீ தேனே வாலி டாலியோ கோ காட்டதா அப்ப நம்ம கனி கொடுக்காட்டு நாமளும் அறுத்து போடப்பட்டவர்கள காணப்படுவோ அகர் ஹம்னே ஃபல் நீ தியா தோ பி ஹம் காட்டே ஜானே கே சமான் ஹோங்கே அறுத்து போடப்பட்டவர்கள் காய்ந்து போறது அக்கினிலே போடப்படுகிறது ஜோ பி காட்டா டாலா ஜாதா ஹே வோ சுக் ஜாதா ஹே அப்ன தேவன் சொன்ன பிரகாரம் ஜீவிக்கா பேட்டா பர்மிஷன் ஜிஸ் தர கா வைசா நஹி ஜியே கனி கொடா பேட்டால் ஃபல் நீ தியே அப்ப எந்த அக்கினி நமக்கு வரும் என்பது நாமும் கவனமா மனசில் வைத்துக் கொள்ள வேண்டும் கிஸ் தரஹ கி ஜோ ஆக் ஹமாரே பாஸ் ஆகி உஸ்மே ஹமே தியான் ரேனா ஹே ஆண்டவர் அன்பு கூறுகிறார் பரமேஸ்வர் ஹே ஜோ பிரேம் கர்னா ஹமே ரட்சித்து இருக்கிறார் உத்தார் கியா ஹே தேவன் பிள்ளைகளாய் மாத்தி இருக்கிறார் ஓ பரமேஸ்வர் கே பசந்தா நமே பனா நல்ல வேலைகளை கொடுத்து இருக்கிறார் அச்சே காம் காசி தி நல்ல வசதிகளை கொடுத்து இருக்கிறார் ஓ அச்சே ஹமே சுமியா நல்ல ஆதரத்தை கொடுத்து இருக்கிறார் ஆனா திய நல்ல துணிமணியை கொடுத்து இருக்கிறார் கப்படே திய நல்ல வீடுகளை கொடுத்து இருக்கிறார் ஹர் திய இப்படி இருந்து விடவா பிரசங்களே काम किया है उसे दिया जाए कर हमने पिछले वाले प्रचार में सुना தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக பரிசுத்தக்கே பவித்ர நாமக்கு ஸ்துதி ஹோ லூக்கா 13 அதிகாரத்திலே அங்க ஒரு சம்பவம் எழுதப்பட்டிருக்கிறது லூக்கா 13 அத்தியாயம் பர் ஹம் देखते हैं நாம 6 ல இருந்து 9 வரை பார்க்கின்ற பொழுது 6 से 9 பர் ஹம் படி सकते हैं அங்க என்ன எழுதப்பட்டிருக்கிறது என்றால் வாம் பர் கே லிகா கயா அப்பொழுது அவர் இயேசு கிறிஸ்து அவர்களுக்கு ஒரு ஓமே சொன்னார் யீஷு மசி देखते कि வாம் பே உனே एक चीज बताते हैं ஒருவன் தன்னுடைய தோட்டத்திலே திராட்சை தோட்டத்திலே அவன் என்ன செய்திருக்கான ஒரு அத்தி மரத்தை அங்கே நாட்டி இருந்தான் और हम देखते कि किसी ने अगर अपने बाग में हम देखते कि उसने इस तरह की जो है डालिया को लगाया அது வளர்ந்து நல்ல பெரிய மரமாக இருக்கிறது वो बड़ी हुई அவன் வந்து அதிலே கனியை தேடி பார்த்த பொழுது அதில் கனியை காணவில்லை वो अंजीर के पेड़ में हम देखते कि उसको फल मिला नहीं நன்றாக அறிந்து கொள்ள வேண்டும் देखो यहां पर அப்ப ஒரு தோட்டக்காரன் வந்து ஒரு தோட்டத்துல ஒரு மரத்தை வச்சு தண்ணி ஊத்தி உரம் போட்டு வளர்க்கறானா சும்மா அதை வளர்ந்துட்டு சும்மா போகவே வைக்கிறான் तो किसान अगर कोई पेड़ लगाता है उसे पानी देता है उसे खाद डालता है तो क्या ऐसी उगने के लिए देता है அது கண்டிப்பா பலன் கொடுக்கணும் அதனால நான் பலனை புசிக்க வேண்டும் என்று அவன் எதிர்பார்க்கிறான் और निश्चय उसमें से फल आनी वो फल को हमें खानी है करकर वो ये सब काम करता है அதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துன்னு சொல்லுகிறார் परमेश्वर ने दृष्टांत पे कहा கனியை தேடி வருகிறவன் கனியை காணவில்லையே और ये देखो मैं यहां पर फल ढूंढने यहां पर तो कोई फल नहीं है அப்ப தோட்டத்துல வேலைக்காரன் ஐ तब वो बारी के रखवाले से कहता है ஒரு வருஷம் இல்ல ரெண்டு வருஷம் இல்ல மூணு வருஷம் தேடி தேடி வருகிறேன் एक साल नहीं दो साल नहीं मैं 3 साल ढूंढता आया हूं फल நாத்திமரத்திலே கனியை தேடினா கனி காணோமே இஸ் अंजीर के पेड़ में मैं फल नहीं ढूंढ पा रहा हूं ஒரு கனி கூட காணவில்லையே एक भी फल नहीं है இதை வெட்டி போடு इसे काट दो இது நிலத்தை ஏன் கெடுக்கிறது ये है कि भूमि को क्यों रोक रखी है நம்ம சும்மா ஜாலியா இருக்கோம் நம்ம ரசிக்கப்பட்டாச்சு நம்ம கோயிலுக்கு போறோம் நம்ம வேலைக்கு போறோம் சாப்பிடுதும் தூங்குதும் எந்திக்கும் வரம் போறோம் और देखो अगर हम उधर पाए तो हम अपने जो काम हमारे कामकाजी में लग जाते हैं हर रोज के ஆனா காண்டவர் கனியை எதிர்பார்க்கிறார் பரமேஸ்வர் ஃபல் चाहता है பாருங்க இது கனி நான் 3 வருஷம் தேடி வரேன் கனியை கொடுக்கல देखो 3 साल ढूंढ कर आया फल नहीं दिखा இத வெட்டி போடு ஏன் நிலத்தையும் கெடுத்துக்கிட்டு இருக்கு ये मेरे भूमि को बिगाड़ रहा है इसे काट डालो நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை சற்று சிந்தித்து பார்ப்போம் हमारी आत्मिक जिंदगी हम सोच कर देखें நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை எப்படி காணப்படுகிறது हमारी आत्मिक जिंदगी किस तरह है தேவனுக்கு முன்பாக நாம் எப்படி பட்டவர்களாய் காணப்படுகிறோம் பரமேஸ்வர் के समूह पर हम किस तरह रहते हैं நம்ம ரட்சித்த தேவனுக்கு நாம் கனி கொடுக்கிறவர்களாய் காணப்படுகிறோம் हमें उद्धार क्या परमेश्वर की ओर से क्या हम फल देते हैं सिस्टम से वाला काना पड़ गया हमारी इच्छा पूरी करते हैं क्या अरे मैंने अपने लिए बताया इन तक के आंदर दिल में ओप्पो कोड का बैंड अगर ऐसा नहीं है तो आज ही हम परमेश्वर को सौंपेंगे याना के ज्ञान दे तारं कृपे तारं मेरे को ज्ञान दे और समझ दे प्रभु ना उमका का उलाई के बैंड प्लाई के बैंड तुम्हारे लिए काम करना है और तुम्हारे लिए जीना है उमका ना आत्मा आ रहे हम सही है तुम्हारे लिए मैं सुसमाचार सुनाना है आंदर जो मनगल मोहर जो मनगल कंडीपा का नटको तुम प्रार्थना करो परमेश्वर निश्चय कराएगा और कंपनी
வேலை பார்க்கறோம் एक कंपनी में काम करते தொடர்ந்து பரிசை எழுதி கொண்டே இருக்கிறீர்கள் और तुम निश्चय निरंतर परीक्षा लिखते रहते हो आ புது கம்பெனில கூப்பிடுறான் नए कंपनी में बुलाता है 30% தாரியா 40% ஹைக் தாரியான்னு கேக்குறோம் 30% दे रहा है या 40% ஹைக் தாரியா करके पूछते हां கொடுத்தேன்னா சரி 50000 ல இருந்து 1 லட்சம் வந்து 1 லட்சம் சம்பளம் தரேன்னு சொன்ன உடனே देखो 50000 से 1 लाख दे रहा है वो एवला சந்தோஷமா இருக்கறோம் कितनी आनंद होती है ரைட் தானே देखा अब ஆண்டவர் வேலையை நம்ம இப்படி செய்கிறோமா परमेश्वर का काम इस तरह करते हैं क्या நாம போய் நாலவர் சுவிசேஷம் சொல்லி முயற்சி பண்ணி பார்க்கறோமா चार लोग को सुसमाचार सुनाकर उसमें अगर हम कुछ प्रगति कर रहे हैं क्या अल நாலவர் சபைக்கு அழைச்சிட்டு வந்து சரி அழைச்சி சபையில கொண்டு வச்சறோம் அந்த வேலையை செய்றோமா चलो पांच चार लोग को बुला कर लेके अगर भवन पर तो लेके आते वो काम कर रहे हैं ஆண்டவர் சொல்லுறான் கீழ்ப்படிதா நடக்கறோமா ये तो परमेश्वर जिस तरह कहता है उस तरह के अधीन मान करके तो चलते हैं क्या ஆண்டவர் சொல்லுற பிரகாரம் வசனத்தின்படி நம்ம வாழ்க்கை இருக்கிறதா क्या परमेश्वर ने जिस तरह वचन में कहा उस तरह हमारी जिंदगी है क्या ஆனால் அந்த தோட்டக்காரன் ஐயா இந்த இந்த ஒரு வருஷமும் இருக்கட்டும் और वो बारी रखवाले करने वाला कहते हैं कि हे स्वामी इसे और एक साल रहने दे நான் கொத்தி எரு போடுகிறேன் और मैं इसे खत डालता हूं தண்ணீர் பாய்கிறேன் मैं पानी से फेराऊंगा खनी கொடுத்தால் நல்லது और अगर फल दिया तो सही इल्ला वेटी போடுறோம் नहीं तो इसे काट देंगे இதெல்லாம் நமக்கு ஒண்ணே என்ன தெரியுது इससे हमें क्या पता चलता है खनी கொடுக்காவிட்ட வெட்டி போட படுவார்கள் अगर फल नहीं दिया तो काट कर फेंका जाएगा ना कनी கொடுக்காம ஆண்டவர்க்கு प्रयोजन இல்லை अगर फल दिए बिना परमेश्वर के कोई उपयोग नहीं ஆண்டவர்க்கு உலகத்தில் கோடான கோடி மக்கள் இருக்கிறார்கள் परमेश्वर के लिए करोड़ों के समान लोग है இதன் மத்தியில் நம்ம எதற்கு அவர் சந்தித்தார் इसके बीच में परमेश्वर ने क्यों उद्धार किया நம்ம எதற்காக रक्षித்தார் क्यों उधर किया परमेश्वर उनका तो कंपनी ले वेले गिरते रखा ना इतने कुल्लो में और देखो अगर तुम्हें कंपनी पे लिया है नहीं अंग भाई चुम्मा या उकान देख रहे क्या तुम ऐसे ही बैठ सकते हो रात्रि पगला आते ने वेले ये इल्तु पड़ी सही रे रिले रात दिन सारे काम उठाकर करते हो इब आंटो रचित तो कोई लोग उन्हें तो इतने रखा अब परमेश्वर उद्धार कर ये आम पर भवन पर लेकर कर चुम्मा उकान देख रहे देखा क्या ऐसे ही बैठ कर जाने के लिए इल्ला रिन्यान वर्गले ये प्रेमी ऐसा नहीं सट निकला आ रहा है दुपारंगे थोड़ा सा परक कर आंटो का एनते सही रे परमेश्वर के लिए क्या किया ये करें कि मैंने क्या किया वेद वचन तुम्हें जीवी करे ना या सबसे पहले शास्त्र के अनुसार जी रहा हूं इन पे नंदा का अरिंदु पार्थ को लगे अच्छे से हमें सोचना है लोगों यसाया ऐंदा अधिकारத்தில் ஒரு சம்பவம் எழுதப்பட்டுள்ளது यसाया पांचवा अध्याय पर एक कार्य लिखा है देवंडे पे नंदा का अरिंदु को लगे परमेश्वर के लोग अच्छे रीति से जान रहे हैं अंगे नाम पार்கின்ற பொழுது हम देखते हैं अंगे यन नेसरेतिल அவருக்கு ஒரு திராட்சை தோட்டத்தை குறித்து और हम देखते हैं कि एक जो मेरे प्रिय के पास एक जो है एक दाग की जो है हम भाग देखते हैं और पाटे पाड़वे नंदन के लिए पट्टू लगे यहाँ पर मैं गीत गाऊंगा करके लिखा गया ये नेसर के महासलीपन मेटीले एक त्राची तोटम और मेरे प्रिय के लिए उसकी धाके की बारी है जो बहुत उपजाऊ टीले पर है और प्रिय सलीपन और तोटम उंड एक मतलब देखते कि अच्छी वाली एक दाख है उसके पास अरे और वेली अड़ते उसे हम देखते कि उसे उसके उसको घेर कर करकले लाम पूरी की उसके पत्थर हटाकर नल्ला सुत्तमन नल्लमा का माटी और उसे शुद्ध कर सुतली वेली अड़ते और हम देखते कि उसकी और से हम देखते कि एक ये मानकर घुमट बनाए और देखते कि हम वहां पर उसने एक दाख रस का लगाया तन्नीर लाम पाए और उससे अच्छे से पानी फेराया नल्ला खनी धर्म पार्ता और वो अच्छी जो है फल देगा कर वो चाहा अद वो कसपाना पलंगले तंदे और हम देखते कि वो तो हम देखते कि कड़वे जो फल उसने दिया कर लिखा है अब ये त्राचे तोड़न चाहिए इनमें ये ना इधर की चाहिए और अगर ये इसके लिए अगर मैंने नहीं किया क्या नहीं किया इसके लिए मैं क्या करूंगा नल द्राच पड़े तरह पार्थ अच्छे फल देगा कर मैं जब मैं इसकी जो मैं ताकता रहा ना अदर का कात कोंडे इरुंदे उसके लिए मैं बात जोता रहा इंद्रे के लिए डाल नाले की इंदवार लो डाल अर्धवार इंदवार से अर्धवार से मां कानी तंद बुडवार गे आज नहीं तो कल नहीं तो परसों ये हफ्ता नहीं तो अगले हफ्ता ये साल नहीं तो अगले साल करके मैं ताकता रहा नाले कानी तरुमंडे यदिर पार के अच्छी फल देगा कर मैं और कसपाना पलंगले तंद दे और वो कड़वी फल देना क्या है இப்ப நம்ம நீங்க நினைச்சு பாருங்க நம்ம ஆண்டவர் கசப்பான பழத்தை கொடுக்கறோமா அல்லது ஆண்டவர் உம்புகிற இனிப்பான பழத்தை தான் கொடுக்கறோமா பரமேஸ்வர் ஆதே வக்த் क्या हम मीठी फल देते हैं या कड़वी फल देते हैं அப்பம் அங்கே சொல்லப்படுகிறது यहां पर कहा जाता है இந்த திராட்சை செடி வச்சு பிரயோஜனம் இல்லை ये रखकर ये दाखलता या रखकर कोई இந்த வேலி எல்லாம் இந்த வேலி எல்லாம் பிடிங்கி போட்டு இதெல்லாம் இந்த செடி எடுத்துட்டு இதெல்லாம் நீக்கி போட்டுருவோம் ये सब यहां से हटाकर इसे ले चलो
அப்ப தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் அப்ப பரமேஸ்வர் கே லோக் ஹம் நாம் தேவன் விரும்புற கனி கொடுக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும் ஓ பரமேஸ்வர் கே ஓர் சே ஹமே ஃபல் தேதே ஹுவே ரஹனா ஹை நல்ல கனி கொடுக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும் அச்சி ஃபல் தேனா ஹை அவர் சந்தோஷப்படுறவர்களாய் கனி கொடுக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும் ஓ ஆனந்த் ஓர் ஹர்ஷ் ஹோனே கே ஹிசாப் சே ஹமே ஃபல் தேனா ஹை கசப்பான பழத்தை கொடுக்க கூடாது ஓர் ஹம் தேக்தே கி கடுவி ஃபல் நஹி தேனி நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம் உத்தார் பாய தேவனுடைய பிள்ளைகள் பரமேஸ்வர் கே சந்தான ரட்சிக்கப்படும் முன்பாக நாம் தவறுகள் செய்திருப்போம் உத்தார் பாண கே பெலே हम देखते हैं कि हमने कोई गलती की होगी कोई गल सोले रुपो झूठ कहा होगा कलाव गल सही रुपो चोरी की होगी मटर वाले ये माटे रुपो बाकी को फसाया होगा मटर वाले वंचित रुपो बाकी को हम देखते कि हम अलग तरह से फसाया नाम रची के पड़ मुरुगा पाप तेले रंदा पड़ी ना लपड़ी सही रुपो हाँ हम पाप में थे इसलिए हमने ये किया इपर रची के पड़ बेटो अब उद्धार पाए इपम पावन सही कूड़ा दे अब हमें पाप नहीं करना मटर वाले विरोधी के कूड़ा दे दूसरे को हमें बैर नहीं करना मटर वाले ये माटो कूड़ा दे हमें फसाना नहीं मटर वाले वंची के कूड़ा दे बाकी को हमें इस तरह जो भी तुम करते तुम्हें किया जाएगा पट्टे दे रहे पट्टे मड़ीवा जो भी तलवार उठाते तलवार से मारा जाए यह मत पड़वा फसाया जाए किया तूने फसाया जाएगा क्यों ये सब कर रहा है कर्तव्य भयंकर नन्मे न कार्य परमेश्वर के भय मानकर भलाई काम कर रहा है संभव न्यायबद्ध को बोलते समय मेरे को एक जो चीज याद आती है और सभी लोग और सहोदर ने संधि दे एक कलिशा के एक भाई को मैं मिला पेशी को बात करते समय கிறிஸ்தவர்கள் மகா கேடு உள்ளவர்களாய் இருக்கிறார்கள் என்று ஒரு வார்த்தை போட்டார் और उसने कहा कि जो ये मसीहा है वो बहुत बिगड़े हुए लोग है करकर कहा என்ன பிரதர் நீங்க இப்படி பேசுறீங்களேன்னு கேட்டார் आपने क्यों आप क्यों ऐसा बोलते हो இல்லையா என்ன செய்ய உலகம் ஏமாத்துற உலகமா இருக்கு ये देखो फसाने वाला ये जो दुनिया है ஏன் இவ்வளவு குள்ள துக்கப்பட்டு சொல்றீங்க क्यों तुम इतने दुख उठा रहे हो இல்லையா நான் ரொம்ப துக்கப்பட்டு போயிட்டேன் और उसने कहा कि नहीं मैं बहुत दुख हो गया और उन्होंने இடத்துல கொஞ்சம் பணம் கேட்டார் एक मेरे पास आकर थोड़ा पैसा मांगा यांगट पना अंदर नेरते ले यांगट इल्ला अपडिन सुनना है वो समय पर मेरे पास जो है मेरे पास पैसे नहीं करके मैंने कहा और यहां रहा क्लोज फ्रेंड था वो मेरे लिए निकट वाला एक मतलब क्या बोलते कि एक मित्र था अब यहां इन फ्रेंड रहा मेरे को एक और एक फ्रेंड है और नल्ला पण உள்ளவர் वो अच्छा पैसेदार है உங்களுக்கு தான் அவரே தெரியும்ல்ல आपको तो उसे पता है ना கொஞ்சம் பணம் வாங்கி தந்துருங்க आप उससे थोड़ा सा लेकर मैं அதுக்கு வட்டியோட சேர்த்து அடைச்சிரதா அப்படினு சொன்னாரு और उसने बोला कि चलो मैं उसकी जो जितने ब्याज भी वगैरह देकर मैं उसे खत्म कर दूंगा நண்பன்ங்கிறதுனால என்னால மறுக்க முடியல நான் வந்து வாங்கி கொடுத்தேன் और देखो वो मित्रता करके मैं इनका नहीं कर सका मैंने लाकर दे दिया 1.5 लाख में देते कहेंगे ला और देखो 1.5 लाख था कुछ नाल बटिया कोड़ता थोड़े दिन तक दिया कुछ नाल पनंग कोड़ता थोड़े दिन तक पैसा पादिले निर्ति बिट्टा आधे में रुका दिया सुनना पादिले निर्ति उठा रहिया और देखो ये बादे में रुका दिया ये खेटर कंडी था ना बेटा और मैंने बोला कि तुमने उससे पूछा होता अय्या इतना मुरा कह कर अभी कितना बार मैं पूछ खेट खेट पाता आता पति यदिमे सोल्लामा मूछ कटाम पिरार देखो मैं कितना बार भी पूछा तो वो उसका जवाब नहीं देता ऐसे ही चला जाता है और कड़े से लंदा वट्टी को बंदा अड़केले और अंत में उसका उसका जो ब्याज भी दिया नहीं बंदा वट्टी एला ना अड़चिरकरा जितने ब्याज है वो मैंने भरा எனக்கு இப்ப இவ்வளவு அமௌண்ட் வேணும் देखो मुझे इतना पैसा चाहिए எனக்கு தேவைப்படுது அப்ப கேட்டாலும் தர மாட்டாகார் अब मेरे को जरूरत पड़ती तो नहीं दे रहा என்னயா பணத்தை வாங்கமனா கால்ல உலந்து கையில உலந்து கும்பிட்டு பணத்தை எப்படியும் எப்படியும் வாங்கி தாங்கன்னு சொன்னாரு வாங்கி கொடுத்துட்டேன் देखो वो पैसा चाहिए तो हाथ पैर में गिरकर पांगा हमने पैसा दे दिया இதெல்லாம் போட்டோம் ये सब जाने दो அவர் சொன்னார் எனக்கு ஒரு வசனம் ஞாபகத்துல வருதுன்னு சொன்னார் वो बोला कि हे ये मुझे एक वचन याद में आ रहा है எனக்கு உண்மையிலேயே ரொம்ப சங்கடமா இருந்து ஏன் பிரதர் அப்படின்னே और मैं बोला कि क्यों எடுங்க சங்கீதம் 37:21 யாராவது ஒரு வாசிக்கலாம் और भजन संहिता 37:11 போதும் துன்மார்க்கன் கடன் வாங்கி செலுத்தாமல் போகிறான் ஐயா இதுதான் என் கண்ணுல வருது நான் அந்த லிஸ்ட்ல வச்சிட்டேன் அப்படிங்கறார் और यहां पर लिखा गया कि जो दुष्ट है वो हम देखते कि पैसे लेकर वापस नहीं देता दुन्मार्कन கடனை வாங்கிட்டு திருப்பி செலுத்தாம பர அவன் துன்மார்க்க லிஸ்டியா ஒரு ஒரு ரட்சிக்கப்பட்டவங்க இப்படியே இருப்பாங்க और देखो हम वो उसने कहा कि देखो वो जो है मेरे को ये वचन याद आया जो भी धर्मी है मतलब जो जो पैसा लेकर नहीं देता वो अधर्म है कोई उद्धार करने वाला ऐसा करता है क्या ये नहीं वांगी कोड़ता है मैं तो उसको तो ये ब्याज लाके दिया और छोले पाता रुम्बे संकड़म मारन दे वो देख कर जो कहा वो बहुत बुरा लगा सुनकर यार यार कड़म वांग वचिका कूड़ा देखो पहले कोई किसी से इस तरह से पैसे लेना और ब्याज पर लेना तो मत रखो अदर का एमरजेंसी समय यार वांग तिरपी को देखो कोई अगर एमरजेंसी है तो जो पूछते हैं तो दे देते और वापस देकर करना आवश्यक है अदर का उदय सही इसलिए हम एक दूसरे को मदद करते
जो भी लेता है उसे बहुत ध्यान से रहना है। और मेरे जो पिताजी उनके बहन के लिए इस तरह पैसा ला कर दिया तो उसको लेके हम बहुत कष्ट में आ गए। अपा सुनना और वार्ते ना की पुण्याम वर्ग रहे। और मेरे पिता ने कहा एक जो जो उसने कहा शब्द याद आ यार कड़न कड़न उन्नड़ दिल इरंदाल कोड़ इल्ला विटल ये पकड़ मट मांगी रहा दिया अदना लाम पट्टा पर पेरिय पाड़ एंदु सोले विटार के किसी ने तुमसे पैसा मांगा तुम्हारे पास है तो तुम दे दो दूसरे से लाकर मत दो। अपो इदु वंदु वंजिकिर वेलै और एक फसाने का काम है। ये मातिकिर वेलै ये हम बुरी तरह से फसाने का काम है। यार मो चुनंगे यार के ये पकड़ मांगी कुड़का रहेंगे इसलिए बड़ाया जब रहते तो उन्होंने कहा कि दूसरे से पैसा लेकर दूसरे को मत दो। ஒரு முறை ஒரு ஆர்டர் போட்டாங்க 1000 ரூபாய் கொடுத்தாலும் என்கிட்ட சொல்லிட்டு கொடுக்கு உங்களால எனக்கு பெரிய தொல்லையா இருக்கிறது। ஏவர் உன்னே ஆர்டரி தே தியா கி தும்சே முஜே பஹத் யே சிந்தா ஆதி யே தோ 1000 சே ஊபர் கிஸ் தியா தோ மேர்சே பூச் கர் தோ ஹா கட வாங்க பண்ண கால்ல விழுந்து கெஞ்சி கூத்தாடி வாங்கிட்டு பணத்தை வாங்கன பிறகு ஜோலிய பாருன என்ன அர்த்தம்। और देखो जब चाहिए तो हाथ पैर जोड़कर मांग लेते जब देने के बाद बोलते कि अभी भाग जाओ करके नहीं देते। இன்னொரு சகோதரர் ஒரு நாள் பேசி கொண்டிருந்தார் एक और भाई ने कहा அவரிடத்தில் இன்னொரு சகோதரர் பணம் கேட்டிருக்கிறார் वो भाई से एक और भाई ने मांगा அவர்ட்ட பணம் இல்ல उसके पास पैसा नहीं था। अच्छा यार वाई तंदरंग मैं कुर्तर लंड रख रहा वो बोला कि किससे भी लाके दे दो भाई मैं दिला दूंगा। वाई की कुर्ता है जी लेकर दे दिया नाल भोग पे फिर भी कुड़के में मटक रहा दिन होते होते वापस नहीं दे रहा है। ये ना पणं तंदाल केटे रख चीकरन तांग ने चोली केटा और जिसने पैसा दिया उसने वो मांग रहा है पैसा दे दो कर कर कहा यार पैसा इल्ला बोलते मेरे पास पैसा नहीं है। यानी उन्हें डाय बंद रंड आड़ी आड़ी चिट पोंगे वो बोलते कि मेरे को तो मार कर चले जाओ मेरे पास पैसा नहीं है। मनसना ना क्या कर रहा इल्लिया ये क्या इंसान है क्या பணத்தை வாங்கினா சொன்ன தேதிக்கு முன்னால கொடுக்க தெரிஞ்சிருக்கணும் पैसा लिया तो जिस दिन कहा उसके पहले देना जरूरत है। கடத்தவங்க கடத்தல வாழ கூடாது ये सारा ब्याज लेकर ब्याज में नहीं जीना है। இதெல்லாம் சொல்லும் எனக்கு இன்னொரு ஞாபகத்துக்கு வருது ये बोलते समय एक और चीज मुझे ध्यान पर आ रही है। நாங்கள் ஹை ஸ்கூல்ல படித்திருந்த நாள்கள் हम हाई स्कूल में पढ़ रहे थे। நான் கூட கணபதி என்ற ஒரு பையன் இருந்தான் मेरे साथ गणपति करके एक लड़का था। நாங்க வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிடல்ல படித்து கொண்டிருந்தோம் கவர்மெண்ட் ஹாஸ்டல் में पढ़ाई करते थे। அந்த ஹாஸ்டல்ல படிக்கும்போது அவன் கொஞ்சம் சீக்கிரமா எஞ்சி அவர் வந்து ரொம்ப முயற்சி பண்ணி படிப்பான் और थोड़ा सा जल्दी उठकर वो बहुत मेहनत कर कर पढ़ता है। கணபதி நீ எந்திக்கும் எனி கொஞ்சம் எழுப்பி விட்டு படிச்சு படிக்கணும்னு சொன்னா சரின்றுவான் वो मैं उसको बोलता हूं कि ए मुझे भी थोड़ा उठा दे वो बोलते हैं कि मैं उठा दूंगा तुम्हें यार தெரியாம எந்திச்சு ஒரே கால தண்டர கால படிச்சிட்டே இருப்பான் और किसको भी बिना बात ऊपर वो उठकर पढ़ता रहता है। நம்ம அரண்ட திரின முழிச்சு பார்த்தோம்னா அங்க மாரா படிச்சிட்டு இருப்பான் நம்ம திரி படுத்துட்டு அங்க மாரா வந்து எந்திச்சா டபக்கின கீழ விழுந்துருவான் अगर हम अगर उठकर देखे तो वो क्या करता है कि वापस सोने की तरह से एक्टिंग करता है। அவன் படிக்காத மாதிரி காட்டிடுவான் वो ऐसा दिखाता है कि मैं पढ़ाई नहीं करता। சரி இருந்தால் நம்ம ஆண்டவர் அறிஞ்சிருக்கோம் देखो हम परमेश्वर को जाने அவன் ஜீவனுள்ள தேவனை அறியலல்ல वो जीवित परमेश्वर को तो नहीं जानता ना நவந்தல எக்ஸாம்ல பரீட்சை எழுதுகிறோம் 11வீ பர் எக்ஸாம் கே பரீட்சை லிகா சரி நம்ம கொஞ்சம் பரீட்சைக்கு தான் எழிப்புடல படிக்கல போயிட்டு போறான் चलो हमें थोड़ा सा परीक्षा पे उठाया नहीं चलो चलो जाने दो नान मुन्नाल उल्ले टेबल बेंचला मैंने पिन्नाल रखा और देखो मैं आगे हूँ मतलब वो आगे बैठा मैं आगे वो मेरे पीछे बैठा है। அவன் சொன்னா கொஞ்சம் எனக்கு இந்த ஆன்சர் தெரிய மாட்டாங்க எனக்கு கொஞ்சம் காட்டணத்துக்கு பக்கத்துல வச்சேன் वो उसने बोला कि मेरे को आंसर पता नहीं बताओ मैंने भी उसे दिखा दिया ये देख ले சரியா தெரிய மாட்டாங்க பேப்பர் கொண்ட ஆன்சர் சீட்ன எழுதிட்டு உனக்கு தந்துறேன்ட்டான் और वो बोले कि थोड़ा सा मेरे को दिख नहीं रहा वो पेपर दे मैं देख कर लिख कर देता हूं। சரி நானும் பாவம் புளைச்சிட்டு போறேன் அவனும் பாஸ் ஆயிட்டு போட்டேன்னு சொல்லி எனக்கு ஆன்சர் ஷீட் அவன் ஒரு ஷீட்டை கொடுத்துட்டேன் मेरे ஆன்சர் ஷீட் में एक ஷீட் दे दिया मैंने उसको चलो बचकर जाने दो वो थोड़ा ये पास हो जाने दो। இப்ப நான் அப்பலாம் புக் கிடையாது வந்து முதல்ல ரெண்டு பேப்பர் கொடுப்பேன் திருப்பி பேப்பருக்கு அடிஷனல் பேப்பர் கொடுத்துட்டே இருப்பாங்க பையா அபி ஏதோ புக் நீயே வோ பேப்பர் देते फिर और அடிஷனல் பேப்பர் देते एग्जाम முடிய போறோம் 10 நிமிஷம் இருக்கு எல்லாம் டாக் பண்ணுங்க எல்லாம் கெட்டுங்கங்கறாங்க ஓ 10 मिनट होता तो सब लोग टैग लगाओ बांधो कर कर कहते நான் जन கணவதி பேப்பர் கொண்ட கெட்டணும் அப்படினே मैं बोला कि पेपर दे भाई गणपति कर कर का கொஞ்ச நேரம் பொறுன்னா बोला थोड़ा देर रुक जा कर कर का सार बंदा अंगी की मालंजर के चीकर दान चोली क्या कर रहा है सर यहाँ पर घूम रहा है दे दे कर कर का तरम डिया ले इन्नसी होगा बोलते मैं नहीं दूंगा क्या कर सकता है எப்படி பயந்திருப்பான் பாருங்க देखो मैं कैसा डरा होगा அவன் தரம விட்டானா நான் திரின்னு ஃபெயில் ஆக வேண்டிய சூழ்நிலை உண்டாயிரலாம் ஓ நீ கேட்டா மே ஃபெயில் ஹோ ஜாவுங்கா ஏனா அது ரெண்டு பேப்பர் ஃபுல் சீட்ல எல்லாம் ஃபுல்லா எழுதி இருக்கறேன் दो पेपर भर कर लिखा है मैंने அவ எப்படி சொல்றான் பாருங்க தரம் டியே என்ன செய்வேன் கேக்குறான் ஓ பதே மேனி தே சக்தோ கே கரேகா கர்க்கே எப்படியோ வாங்கி எடுத்து கெட்டி கொடுத்துட்டான் கேசே தோ உஸே லேக்கர் மேனே பாந்த் கர் தியா அடுத்த நாள் எக்ஸாம் வரது இல்ல அகலே தின் பீ ஆ ரஹா பரீட்சா இப்போவும் கேட்டான் அபி பீ பூச்சா இந்த பிசினஸ் ஏ நீ வைக்காத ஏ தோ மே துயே பில்குல் நீ துவா கர் கர் கா மே பக்கத்துல வச்சிருப்பேன் தரம் இருந்தா பாத்து எழுதிக்கி அவ்வளவுதான் மே பாஜி மே ரகறங்க செய்யே தோ தேக் கர் லிக்கே உனக்கு ஆன்சர் வாழ்க்கையிலே தர மாட்டேன் தேகோ பீ பூரே ஜிந்தகி வ மேனே தூங்கா அப்ப இந்த கெட்ட புத்திகள் இருக்க கூடாது गलत இஸ் தர கே விசார் நீ ஹோனி ஹே திருப்பி மரியாதையா கொடுத்துறோம் அதுதான் மரியாதை और अगर हम किससे हमारे पास नहीं किससे ला कर देते तो वापस उसे देना बहुत आवश्यक है। இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில அனுபவிச்சு பாத்துக்கிறோம் देखो ऐसे हमने अनुभव किया SSLC எல்லாரும் பாஸ் ஆயிட்டோம் हम जो है 12th में सब पास हो गए ஆனாலும்
पीयूसी ஒரே காலேஜ்ல அவனால பாஸ் ஆக முடியல और उसके आगे हम पीयूसी का पढ़ाई किया तब वो पास नहीं हो पाया हां எல்லாம் அப்படி மக்க போட்டு படிப்பான் எந்த பக்கத்துல எந்த ஆன்சர் இருக்கலாம் தெரியும் உனக்கு उसको पता है कि कौन से बुक में कहां पे क्या जवाब है करके पता है और क्वेश्चन கொஞ்சம் மாத்தி கேட்டா உனக்கு அவன் அதல தெனறிடுவா और क्वेश्चन को थोड़ा सा फेर कर पूछा तो वो ऐसे डर जाता है தேவன் அறிந்திருக்கிறோம் परमेश्वर को जाने नाम நல்லவர்களாய் இருக்கிறோம் हम अच्छे लोग हैं और நம்மை ஆண்டவர் ஆசீர்வதித்து உயர்த்தி கொண்டே போகிறார் परमेश्वर हमें आशीष करकर ऊंचा करता है அப்ப நம்ம கனி கொடுக்கிறோமா என்று நன்றாக பார்க்கணும் हम क्या फल देते हैं हमें अच्छे से जांच कर देखना है கனி கொடுக்கட்டு கொடி வெட்டி எரியப்படும் फल नहीं देगा तो वो डालिया काटा जाएगा நீ கனி கொடுக்கன கசப்பான கனியை கொடுக்க கூடாது तुम फल दे रहे हो तो कड़वा फल भी नहीं देना है உங்க வாழ்க்கையில யாருக்கும் கசப்பான அனுபவத்தை கொடுத்துறாதங்க तुम्हारे जिंदगी पे किसी के और तुम ऐसा इस तरह की कठोर जो है अनुभव मत दो ना नल्ला தான இருக்கு நினைக்கலாம் सोचते रहेंगे मैं तो अच्छा हूं இல்ல அருமையானவர்களே ऐसा नहीं है प्रेमी அந்த ரெண்டு அடி வேணாலும் அடிச்சிட்டு போங்க ஒரு ஒரு சொன்னாரே ஓ किसने बोला देखो मुझे चाहिए तो दो मार कर जाओ और नल्ला मन्ने की मिगम मौसम आगे रख रहा है उसकी जो परिस्थिति अभी बहुत खराब है அன்றைக்கு நல்லா இருந்தார்கள் ரொம்ப செழிப்பா இருந்தார்கள் அப்படி நினைத்து விட கூடாது उस दिन बहुत सा सही था अभी तो बहुत बुरी हाल है கர்த்தர் நீதி உள்ள நியாயாதிபதி वो धर्मी करने वाला जो धर्मी करता है ஏல மக்கள ஒடுக்கனா கர்த்தர் நம்மள ஒடுக்கிடுவார் और अगर हमने गरीबी को ठेस पहुंचा तो परमेश्वर हमें नहीं छोड़ेगा உங்களுக்கு இதுதான் அட்வைஸ் யாருக்கும் ஏப்பு கடன் வாங்கி கொடுக்காதங்க इसीलिए किसी के और से हम देखते कि दूसरे से ब्याज लेके दूसरे को मत वेरी फ्रैंकली आई एम टेलिंग मैं स्पष्ट रीति से खुला-खुला बोलता எடுத்து கொடுங்க तुम्हारे पास हो तो दो இல்லட்ட இல்லன்னு ஓபனா சொல்லிருங்க ஒன்னு சண்டை போடுவாங்க பேசாம இருந்துட்டு போட்டும் நே तो देखो उनसे कह दो भाई मेरे पास नहीं है तो लड़ाई करेगा उनको करना है तो करने दो அதர்க்கா நீங்க வாங்கி கொடுத்துட்டு அவங்க திருப்பி தர மாட்டாங்க நீங்க கடந்த அழிந்து உங்க குடும்பத்துல சண்டை ஏகப்பட்ட பிரச்சனை अगर इस सर तुम्हारे पास नहीं तुम दूसरे से लगा देते तुम्हारे परिवार में लड़ाई वहां पे लड़ाई हर जगह पर यही है ये कभी नहीं होना हमको काश देवनल उलकिनम हमको पैसा चाहिए तो हम मेहनत कर रहे हैं संपादिकणम कमाना है எவ்வளவு இருக்கோ அதுக்குள்ள தான் செலவழிக்க படிச்சிருக்கணும் कितना है उसके अंदर ही खर्चा करना हमें सीखना है बिंदास செலவழிக்கணும் ரொம்ப சம்பாதிங்க अगर बिंदास खर्चा करना है तो अच्छा कमाओ भी அப்படி முடியலனா இருக்கல செலவழிங்க नहीं तो जितना है उसमें खर्चा करो ये தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிறீர்கள் परमेश्वर के संतान है நீங்கள் கனி கொடுக்கிறவங்களா இருக்க வேண்டும் और फल दे रहे हो रहे வசனத்தின் உண்மையா ஜீவிக்க வேண்டும் வசனம் கேரு से सच्चाई से जीना है அந்த சகரன் சொன்னது எனக்கு இன்னும் எனக்கு வந்து அந்த மைண்ட்ல பெல் அடிச்ச மாதிரி அடிச்சிட்டே இருக்கு ஓ பாயனே கா वो मेरे दिमाग में अभी भी दुर्मार्गन कड़न वांगी सेलतामुल बोहरा नडिचार पारेंगे और वो अधर्म इंसान पैसे लेकर नहीं देता कर कर और அந்த வசனத்தை ஞாபகம் வச்சிருக்கார் ஏனா அவருக்கு அது முக்கியமான வசனம் தான் वो वचन को ध्यान रखेंगे वो वचन उसके लिए वो मुख्य वचन है இதெல்லாம் ஏன் நம்ம சொல்றோம்னா क्यों हम कहते हैं நம்முடைய ரோலில் யாரும் அப்படி காணப்பட்டு விட கூடாது हमें कोई ऐसा नहीं होना है நம்ம சரியான பாதையில் வைத்துக் கொள்ள வேண்டும் सही रीति पे हम अपने आप को चलाना ஒரு ஒரு குற கண்டிப்பாக உதவி செய்ய வேண்டும் एक दूसरे को हम जरूर मदद करना मदद करना गलत नहीं நீங்க 5 மாதத்துல கொடுத்து பிள்ளைகளுக்கும் வரும் அகர் இஸ்கே விரோத அகர் கரेंगे तो इसकी जो प्रतिफल तुम तुम्हारे संतान तुम पर सब पर आएगा எப்படி நம்ம நன்மை செஞ்ச அந்த நன்மை நமக்கு நம்ம பிள்ளைகளுக்கு எல்லாருக்கும் வந்துகிட்டு இருக்கு பலை करते तो भलाई की आशीष हम पर हमारे परिवार पर संतान पर आती है அந்த பிள்ளை எல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்ட யார் செஞ்ச புண்ணியம் என்று சொல்கிறார்கள் और देखो जैसा कहते हैं ना कि तुम्हारे बच्चे आशीष है किसने तुम पर इतना किसने अच्छा काम किया कर कर कहते हैं அத போல நமக்கு ஆப்போசிட்ல மாறி விட கூடாது वो उसी तरह उल्टा नहीं हो जाना है இதெல்லாம் ரொம்ப கவனமுள்ளவர்களா இருக்க வேண்டும் இஸ்மே बहुत ध्यान से रहना है யோவான் 15 ஆம் அதிகாரம் 7 வசனத்தை வாசிக்கலாம் யோவன்னா हम देखते कि 15 11 यदि तुम मुझ पे बने रहो और मेरा वचन तुम में बना रहे तो जो चाहो मांगो और वह तुम्हारे लिए दिया जाएगा நிலைத்திருந்தால் मैं तुम मुझ पर और हम तुम पर अगर बने வசனத்தின்படியே நீங்கள் ஜீவித்தால் வசன के अनुसार जिए तो நீங்கள் என்னென்ன கேட்டுகளாலும் உங்களுக்கு கொடுக்கப்படும் जो भी मांगोगे तुम्हें दिया जाएगा நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பதினால் என் பிதா மகிமைப்படுவார் तुम बहुत फल देने से मेरा पिता का नाम महिमा होगा இந்த சகோதர ரட்சிக்கப்பட்ட சகோதரனா ये देखो उद्धार पाया हुआ भाई இவர் நம்பி எதும் செய்யலாம் ஐயா இன்சே भरोसा करके कुछ भी कर सकते हैं இவர் ரொம்ப உண்மை உள்ளவர் और ये देखो बहुत सच्चाई है ரொம்ப நல்லவர் अच्छा इंसान है अपने நம்ம கொடுத்து சாட்சி वैसे आपके को लेकर गवाही देना है ना मोर पैर चुनना उड़ने
அவர் கிசி எக் நாம் கோ கா துன்மார்க்கன் கடன் வாங்கி செலுத்தாம் போற நமக்கு டக்குன வர தூக்கி அடிச்சிர கூடாது நம்மள இல்ல ஓ ஜோ அதர்மே ஏ தோ பைசா லேக்கர் தேதா நீ கர்கர் போல்னா நீ ஏ நம்ம அந்த அந்த வேல இப்ப செய்யவே கூடாது ஓ காம் நீ கர்னா ஹே எதுக்கு அது நம்ம அடுத்துங்கள வஞ்சிச்சு நம்ம என்ன பண்ண போறோம் दूसरे का फसा करना क्या करने वाले முடிந்தால் நம்ம வந்து உதவி செய்ய வேண்டும் ஹோ ஹோகா தோ ஹமே நிச்சயம் மதத் கரனா அல்லாஹ் அமைதியா இருக்க வேண்டும் நீ தோ சான்ஸ் ரேனா யார் நீங்க நினைச்சீங்களா நான் ரொம்ப தந்திரமா ஏமாத்திறேன் को, कोई कोई सोचता है कि भाई मैं बहुत अक्कल से मैंने इसको फंसा दिया तंदर यार गिरगो और किसको ऐसे सा फंसाने का अक्कल होगा पिशाच गिरगो वो शैतान को अवन पुल्ला दवन वो है बुरा करने वाला अंदर ना पुल्ला दवन वही तो बुरा करने वाला है अवन उन्दे आद कोर वसन है रख रहा योवान ये ना वसन चोलेंगे नहीं आड़ी के चोलेंगे ला हाँ पोयनुम पोय की पिता यार अड़िकिटी पैसे में यहाँ डे पैसे की डर हो गया भाई वो बार बार वो कहते कहते वो झूठ और झूठ का पिता अवन पोयनुम पोय की पिताओं में ये रख रहा वो झूठ और झूठ का पिता है अब हम पोई चोल रहे हैं अंदर आसुत आवे को कनेक्ट आए रहता जो झूठ कहता है वो बुरी आत्मा के साथ वो मेल मिलाप हो जाता अंदर आवी उनको ले रख रहा पड़ी ना ले आत्मा उसके अंदर ऐसे लिए क्यों परिशुद्ध मान आवी गिल्ला था पड़ी ना पवित्र आत्मा में नहीं है इससे लिए अंदर पिशाच से रहे वेले इवन से हिरान वो शैतान करने वाला काम नाम परिशुद्ध है ना अभिषेक पे पेट्रिकरो पवित्र आत्मा की जो अभिषेक पाए अब नम्मडे நடவடிக்கைகள் பரிசுத்தமாக இருக்க வேண்டும் हमारी हर कार्य पवित्र होनी है இன்னைக்கு நினைச்சு பார்க்கணும் आज सोचकर देखेंगे अपने तवर रंदल इन्ने के विट्टु पड़ा देंगे अगर हमारे पास गलती है तो आज ही छोड़ दे इन्दे रचने नाल आज ही उद्धार का दिन करता वरु वासन ते केट डोने नम आरिंदे वड़ने देव ने सन्निधान ते नमले सरी बड़ी ते कोला वेंडो अगर हम वचन को सुन लिए तो आज ही उसे ग्रहण कर कर सब कुछ छोड़ देना है इपड़ी इल्ला बड़ी नाल था ऐसा नहीं है इसलिए सबेल पारंगल पोटिगल पुरामेगल संडेगल एतने एतने विधमान कार्यंगल नडक्कर इसलिए देखो लड़ाई ये करना घमंड ये कितनी परेशानियां चलती है आनों मनुगरदी एमातुगरदी तीमे से रपोंडा मलिंदु और फसाना एक दूसरे को ये करना और लड़ाई करना बहुत सारी बुराई काम होती है आंडोर नमक என்ன சொல்லுகிறார் और परमेश्वर क्या कहता है நீங்கள் ஆவியின் கனி கொடுக்க வேண்டும் என்று சொல்லுகிறார் ஆத்மா की फल दो कर कर कहता है நீங்கள் அன்புள்ளவர்களாய் प्रेमी சந்தோஷம் உள்ளவர்களாய் संतुष्ट சமாதானம் உள்ளவர்களாய் சாந்தி நீடிய பொறுமை உள்ளவர்களாய் தீரஜ் தய உள்ளவர்களாய் தயா கருணை வாளே நற்குணம் உள்ளவர்களாய் ஆட்சி குண விசுவாசம் உள்ளவர்களாய் விசுவாஸ் சாந்தம் உள்ளவர்களாய் சாந்த இச்சரக்கம் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும் और संयम तुम्हें रहना है இப்படி இருக்குறோமா நினைச்சு இது ஆவியன் கனி यही आत्मा की जो फल है கனி கூடாத கொடி எதுவாதே அவர் அறுத்து போடுகிறார் और जो भी हम देखते कि फल नहीं देने वाली दाख है उसे काट देता है கசப்பான கனி கொடுக்கிற அந்த செடியை அவர் அறுத்து போடுகிறார் और கடுவி देने वाली फल को भी काटता है கனி கூடாமல் இருக்கிற கொடி அவர் அறுத்து போடுகிறார் जो फल नहीं देता है उसे भी काटता है प्रेम और दूसरे से प्रेम करने वाले भी होना है नामम संतोष हम भी संतुष्ट से रहना है आनंद से रहना है दूसरे के जिंदगी में भी आनंद लाना है समाधान में भी शांति होनी है दूसरे को भी शांति की ओर से चलाना है नामम नीडिय पुरुमे वाले धीरज होनी है दूसरे को भी लंबी धीरज पर चलाना है मटर में दया उल्लाय खाना पड़े वेंडो दूसरे में हम दयालु होना है नरकुना रंबो मुख्य भलाई और अच्छे गुण होना है नरकुना मिलना बेटा लावन वंदे मनी दे येल के ये टो ना खाना पड़ा मुड़ी है गुण नहीं है तो वो हम देखते कि इंसान की ओर से जीने का लायक नहीं है विश्वास मान रहे की विश्वास मिखे मुख्य परमेश्वर पर रखने वाला विश्वास बहुत जरूरत है शांत मिर्क वेंडो नम्रता रहनी है कंडीपा इच्छे डक मिर्क वेंडो जरूर संयम होनी है इपड़ी पट्टा खानी कल नम्र तिल खाना पड़ा वेंडो फल हम पर होनी है इपड़ी खानी खाना पड़ा बेटा ऐसे फल नहीं रहे तो नम इधर कुमार के मुंदन वासल नाम वास दुपार करो पहले मूर्ति पूजा जादू टोना मूर्ति पूजा भी नहीं करते जादू टोना भी नहीं करते लिस्ट वर्द उसके बाद देखो एक और लिस्ट आ रहा है उसके बैर
விரோதங்கள் ஜகடா வைராக்கியங்கள் ஆர் ஜே ஐஸ்வர்யா கோபங்கள் குரோத் சண்டைகள் விரோத் பிரிவினைகள் ஆர் டூட் ஃபுட் மார்க்க வேதங்கள் ஆர் ஹம் இஸ் தரஹ கே ஜோ விதர்ம பொறாமைகள் ஆர் டா கர்னா ஆ கொலைகள் ஆர் ஜோ மத்லப் எக் மார்னா மார்னா வெரிகள் ஆர் ஹம் தேதே கி ஆ களியாட்டுகள் और यहाँ पे लीला क्रीड़ा करके लिखा गया है इपड़ी पटकले सही रहा वर्गे इस तरह के काम करने वाले தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிப்பது இல்லை என்று முன்னால் சொன்னபடி இப்பவும் சொல்லுகிறேன் என்று சொல்லுகிறார் நம்மளோட ஒப்பிட்டு பார்ப்போம் அபி வச்சனக்கோ ஹம்சே ஜோட்கர் தேகே எத்தனை பரலோகத்துக்குள்ள போவோம் அப் தேகோ கித்தனை லோக் ஜா சக்தே ஸ்வர்க் அப்ப இந்த வசனத்தின்படி வசனத்தை வாசிக்கணும் அதை கை கொண்டு நடக்கணும் தேவனுக்கு பிரியமா ஜீவிக்கணும் வச்சன் சுனா வச்சன் கி ஓர் பாலன் கர்க்க சலோ ஓர் இஸ்கே அனுசார் ஜீனா ஹை எதை விட்டு விடணுமோ விட்டு விட வேண்டும் ஜிசே சோட்னா உசே சோட்னா ஹை ஆண்டவரை பற்றி கொள்ள வேண்டிய விஷயத்தில் ஆண்டவரை பற்றி கொள்ள வேண்டும் ஜிசே பக்கட் லேனா ஹை வோ பரமேஸ்வர் கி சீஸோ கோ பக்கட் லேனா ஹை நம்மை ஆசிரிக்க நம்முடைய தேவனா கர்த்தர் என்று பார்க்கிறோம் ஹமே ஆசிஷ் கர்னே வாலா தோ ஹமாரா பரமேஸ்வர் ஹை ஒன்று யோவான் இரண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலே ஏக் யோவன்னா தோ சே பர் லிகா ஹை அவருக்குள் நிலைத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறவன் உஸ்மே பனே ரஹக்க ஜோ கேதா ஹை அன்புள்ளவராய் நற்கீர்த்தி உள்ள புண்ணிய செய்வர் புகழ் செய்வர் சச்சாய் தர்ம ஓர் சச்சாய் சே சல்னே வாலா தர்மி கர்னே வாலா பிரேம் கர்னே வாலா ஓர் ஜோ பி சஹி காரிய ஹை வோ கர்னே வாலா ரஹா அவர்கள் நிலைத்திருக்கேன் சொல்ல அவர் நடந்தபடி தானும் நடக்க வேண்டும் உஸ்மே ஜோ பனே ரஹதா ஹை கர்கர் கஹதா ஹை வோ உஸ்னே ஜிஸ் தரஹ சலா உஸ் தரஹ ஹமே பி சல்னா ஹை ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனம் ஏக் யோவன்னா 3:6 வாசிக்கலாம் அவரில் நிலைத்திருக்கிற எவனும் பாவம் செய்கிறது இல்லை ஜோ கோ இஸ்மே பனே ரஹதா வோ பாப் நஹி கர்தா பாவம் செய்கிற எவனும் அவரை காணவும் இல்லை அறியவும் இல்லை கோய் பாப் கர்த்தா நா உசே உஸ்னே தேகா ஹை ஆர் நா ஹி உசே உஸ்னே ஜானா ஹை கொஞ்சம் நம்மள யோசித்து பார்ப்போம் இல்லையா தோடா சாம் சோச் கர் தேகே ஆண்டவரில் தான் நிலைத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறவன் பரமேஸ்வர் பர் மே லகா ஹூ ஆர் பரமேஸ்வர் கே சாத் ஹூ கேனே வாலா அவன் பாவம் செய்கிறதில்லை பாப் நீ கர்த்தா இப்ப நீங்க எல்லாரும் கர்த்தர்ல நிலைத்திருக்கிறீங்க அப் சப் தும் பரமேஸ்வர் மே லகே ஹோ அப்ப நீங்க பாவம் செய்ய கூடாது फिर तो तुम्हें पाप नहीं करना है எந்த சூழ்நிலை ஆண்டவரோட ஜெபமணி ஆண்டவர் இந்த சூழ்நிலையை மாற்றி விட்டுறணும் மாற்றி விட்டுருவாரு कोई भी परिस्थिति है तो परमेश्वर ये इस परिस्थिति से मुझे बचा कर कहेगा तो बचाएगा அவர் நிலைத்திருக்கிறவன் பாவம் செய்கிறதில்லை जो उस पे बना रहेगा वो पाप नहीं करता அப்ப யார் யார் பாவம் செய்றாலோ அவர்ல நிலைத்திருக்கிறதில்லை जो पाप करते वो उसमें बने नहीं रहते अब नेलेच इरुकनु சொல்லிட்டு பாவம் செஞ்சா जो बने रहकर करकर पाप करना करना இதுக்கு அர்த்தம் என்ன சொல்லுங்க பாப்போம் इसका अर्थ क्या है அவன் யாரு वो क्या है कौन है எல்லாரும் கரெக்டா தெரியுது இல்ல பொய்யனோ ஆர் வோ ஜூட் பொய்யக்கு பிதாவமா தான் இருப்பான் அவன் ஜூட் ஆர் ஜூட் கே பிதா ஹை அவன் பொய் சொல்லுதான் ஜூட் கேட்டா ஹோ அவன் கர்த்தர் நிலைத்திருக்கல பரமேஸ்வர் மே நஹி பனா கர்த்தர் நிலைத்திருந்தா கர்த்தர் நடக்கிறபடி அவனும் நடந்திருப்பான் பரமேஸ்வர் மே பனா ரஹேகா தோ பரமேஸ்வர் நே ஜோ கஹா உஸ்மே பி லகா ரஹேகா பரமேஸ்வர் கி வசன் கே அனுசார் சலேகா கர்த்தர் நிலைத்திருந்தா கர்த்தர் சொன்ன வசனத்தை அவன் ஜீவித்திருப்பான் ஆர் பரமேஸ்வர் நே ஜோ கஹா வசன் கே அனுசார் ஜியா ஹோகா எல்லாரும் பாவிகள் தான் सब पापी है பாவதாரிக்கு பண்ணி இருக்கு நம்ம பரிசுத்தமா மாறி கொண்டே இருக்கோம் கபூல் கர் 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 ஹம் பவித்ர ஹோதே ஜா அபி எது தவற காணப்படுது அத விட்டுறணும் ஜோ गलत है छोड़ देना है ना இல்லாத வம்பல்லாம் பண்ணா நான் தவறு பண்ணா பாவம் செய்வேன் ஆனாலும் பரிசுத்தம்னு சொன்னா அது என்ன அர்த்தம் मैं सब कुछ करूंगा गलत काम करूंगा सब भी करूंगा फिर भी मैं पवित्र जन हूं कर कर नहीं कहना है ना சாத்தான விட்டுறோம்ங்களே ஏனா இவன் நம்மால தானே சாத்தான் நீ छोड़ देगा बोलेगा ये तो अपना इंसान है பக்தியில போறவங்களுக்கு தான கொஞ்சம் பிரச்சனை கொடுத்து பாப்பான் देखो जो भक्ति की मार्ग में चलता है उसे थोड़ा सा वो ये परेशानी करता है நல்ல சிந்திச்சு பாருங்க பொய்யனும் பொய்ய பிதாவும் சில காரியம் செஞ்சேனா நான் இவ்வளவு தப்பு தப்பா பண்ணிட்டு இருக்கேன் எனக்கு ஒண்ணும் இல்ல நல்லா தான இருக்கேன் சொல்வீங்க और देखो कभी-कभी लोग बोलते कि मैं तो इतना पाप कर रहा हूं तो भी मैं बहुत अच्छा हूं कर कर कहते हैं ஏனா நீங்க அப்படி தப்பு தப்பா பண்ணி எல்லாம் செஞ்சிட்டு உங்க எல்லாம் கிடைச்சிட்டு இருக்கும்போது சாத்தவங்க தோள்ல கை போட்டு சந்தோஷமா பாருங்க நம்மால और देखो जब भी ऐसा सब होता रहता है सब कुछ सही चलता है शैतान भी बोलता है कि चलो ये तो अपना इंसान है इसको साथ पर लेकर लेकर चलेंगे नर्म परसुतमा नडकन नचे और देखो मैं पवित्र से जीना चाह रहा हूं परसंद के अंदर ரொம்ப உண்மையா இருந்தேன் और वो वचन को सुनकर मैं बहुत सही धर्मी चला انا சோதன எனக்கு தான் வருது மக்கள் சொல்லிரோம்ல और देखो परीक्षा तो मुझे ही आती है हां நம்ம உண்மையா இருக்கும்போது நம்மள கொஞ்சம் சாத்தான கொஞ்சம் சோதித்து தான் பாப்பா जब तुम सच्चाई से चलो तो
சேத்தான் தும்மை பரிக்ஷா கரே அதனால் நான் தப்பு பண்ணுது மத்தவங்களை ஏமாத்துறேன் நான் எல்லாம் வஞ்சிக்கிறேன் என்ன வேணாலும் செய்வேன் நான் நல்லதா இருக்குன்னு சொன்னா நீங்க வந்து சாத்தானோட இருக்கிறீங்கன்னு அர்த்தம் ஓர் தேக்கோ கிசினே கா கி மேன் சப் குச் செய்யும் யே கர்த்தா ஹூன் மேன் சப் கலத் காம் கர் கர் மேன் சஹி காம் கர்த்தா ஹூன் மேன் பவித்ர கர்த்தா ஹூன் தோ ஆப் சேத்தான் கே சாத் சத்தியத்தை சரியா புரிந்து கொள்ள வேண்டும் சத்தியக்கோ சஹி ரீதி சே ஜானா நீ சத்தியத்தை அறிவீர்கள் சத்தியம் உங்களை விடுதலை ஆக்கும் சத்தியக்கோ ஜானோ சத்திய தும்மை சுட்காரா தேகா சத்தியத்தினுடைய எப்போ ஜீவிக்கிறீங்களோ எல்லா பிரச்சனையும் உங்களை விடுதலை பண்ணிரும் சத்திய கே அனுசார் ஜப் தும் ஜியோகே தோ ஹர் ஏக் பரேஷானி சே சுட்காரா மிலேகி ஆனபடி அவர்கள் நிலைத்திருக்கிறேன் சொல்லுறோம் பாவம் செய்ய கூடாது இஸ்லியே ஜோ உஸ்மே பனே ரஹதா ஜோ கஹதா வோ பாப் நஹி கர்னா ஹை இதுவரை உங்களுக்கு அப்படி கொஞ்சம் கொஞ்சம் இருந்தாலும் என்ன செய்யணும் இன்னைக்கே விட்டுறணும் ஆர் தும்ஹாரே பாஸ் குச் குச் ஜோ பாப் ஹோகே தோ ஆஜ் ஹி சோட் தோ யோவான் 6 அதிகாரம் 56 வசனத்தை வாசிக்கலாம் யோவன்னா 6 யோவான் 6 பர் லிக்கா கயா ஹை 6:56 56 பர் லிக்கா கயா ஹை 6:56 என் மாம்சத்தை புசித்து என் இரத்தத்தை பானம் பண்ணுகிறவன் என்னிலே நிலைத்திருக்கிறான் நானும் அவனிலே நிலைத்திருக்கிறேன் ஜோ மேரே மாஸ் காத்தா ஔர் மேரே லஹூ பீதா ஹை வோ முஜ்மே ஸ்திர் பனா ரஹதா ஔர் மே உஸ்மே பனா ரஹதா ஹூன் இதுக்கு என்ன அர்த்தம் இஸ்கா அர்த்தம் கியா ஹை இந்த பிரசங்கம் முடிஞ்ச உடனே எல்லாரும் கிறிஸ்துவனுடைய சரீரத்துக்கு அடையமா இருக்க அந்த அப்பத்திலும் அவர் ரத்தத்துக்கு அடையமா இருந்த பாத்திரத்திலும் நம்ம பானம் பண்ண போறோம் அப்ப ஏதே கோ இயேசு சமாச்சார் ஹோனே கே பாப் இயே சமாச்சார் ஹோனே கே பாத் அபி ஹம் பிரபோஜன் பர் பாக் லேங்கே இல்லையா அவர் சொன்னாரு இந்த அப்பத்தை எடுத்து இது என்னோட மெய்யான போஜனமா இருக்கிறது அந்த திராட்சை இது என்னோட மெய்யான ரத்தமா இருக்கு சொன்னாரு ஏ ஜோ ரோட்டி ஏ வோ மேரி ஜோ தேஹ் கே சமான் ஹை ஔர் ஏ ஜோ பியாலா ஹை வோ மேரி ரத் கே சமான் ஹை அப்போ வந்து என் மாம்சத்தில் ரத்தத்தில் பானம் பண்ணுகிறவன் என்னிலே நிலைத்து இருக்கிறான் ஜோ ஏ மேரே சாத் மாஸ் காத்தா ஹை மேரே லஹு பீதா ஹை வோ மேரே மேர் பனா ரஹதா ஹை நானும் அவனில் நிலைத்து இருக்கிறேன் மே பி உஸ்மே பனா ரஹதா ஹூன் இதுல உண்மை உள்ளவர்களா இருக்கணும் ரொம்ப கவனமான காரியம் பௌத் தியான் சே ரஹனா ஹை 1 கொரிந்தியர் 11 அதிகாரத்திலே 1 கொரிந்தியோ ஹம் தேக்தே கி 15 பர் 27 வசனத்திலே ஔர் 1 கொரிந்தியோ 11 27 பர் லிகா ஹை இப்படி இருக்க எவன் அபாத்திரமாய் கர்த்தருடைய அப்பத்தை புசித்து ஔர் ஹம் தேக்தே கி இஸ் தர ஜோ பீ ரஹதா ஹை ஜோ கலத் ரீதி சே பரமேஸ்வர் கி பிரபோஜன் பர் பாக் லேதா ஹை தப்பா இருந்துகிட்டு தவறு செய்துகிட்டு பாவம் செய்துகிட்டு எவன் ஒருவன் இந்த அப்பத்திலும் திராட்சன் பங்கு பெறுகிறானோ அனுச்சித் ரீதி மத்தலப் பாப் கர்த்தே ஹுவே கலத் கர்த்தே ஹுவே இஸ் ரோட்டி பர் பாக் லே எவன் அபாத்திரமாய் கர்த்தருடைய அப்பத்தை புசித்தவுடைய பாத்திரத்தில் பானம் பண்ணுகிறானோ ஜோ அனுச்சித் ரீதி சே பிரபு கி ரோட்டி காயே யா உஸ்கே கட்டோரே மே பியே அவன் கர்த்தருடைய சரீரத்தின் ரத்தத்தின் குற்றம் உள்ளவனாய் இருப்பான் ஓ பிரபு கி தேவ ஔர் லஹு கா அபராதி டேரேகா அருமையான தேவனுடைய ஜனமே ஏ பிரிய பரமேஸ்வர் கே லோ இந்த அப்பத்தில இந்த ரசத்தில் நீங்க நினைக்கிற பிரகாரம் அல்ல ஏ ஜோ ஜோ ஹம் ரோட்டி ஔர் பியாலா மே ஜெஸா சோச்சே கர்த்தருடைய சரீரம் கர்த்தருடைய ரத்தம் பரமேஸ்வர் கா ஷரீர் ஔர் உஸ்கே ரத் ஹை இதில் நீங்க பானம் பண்ணுற போல நீங்க தேவனில் நிலைத்து இருக்கிறீர்கள் ஔர் இஸ்மே ஜப் ஹம் இஸ்கி ஜப் ஹம் பீதே ஹை இஸே காதே ஹை பரமேஸ்வர் மே பனே ரஹதே தேவனில் நிலைத்து இருக்கிறவர்கள் பாவம் செய்ய மாட்டார்கள் என்று இப்பொழுதுதான் பார்த்தோம் பரமேஸ்வர் மே பனே ரஹனே வாலா பாப் நஹி கர்தே கர்கர் ஹம்னே தேகா அப்ப பாவம் செய்யவர் தேவன் நிலைத்து இருக்கிறார்கள் பாப் கர்னே வாலே பரமேஸ்வர் மே அகர் பனே ரஹதே தேவன் நிலைத்து இருக்கிறவர்கள் தான் இந்த அப்பத்திலே பங்கு பெற இந்த ரசத்திலே அவங்களும் வந்து பங்கு பெற வேண்டும் பரமேஸ்வர் में बने वही इसमें प्रभुजन पर भाग ले सकते हैं எந்த மனுஷன் தன்னைத்தான் சோதித்து அறிந்து वही इंसान अपने आप को जांच करकर परख कर देखे अपने पुसिंद रत्तेले बाण मन्न कडवन रोटी को खाकर इस प्रभुजन इस प्याला पर भाग ले ये சொல்லுகிறேன் என்று அப்போஸ்தலன் எழுதுகிறார் क्यों कहता करकर कहा அபாத்திரமாய் போஜன பானம் பண்ணுகிறவன் இஸ் தர காத்தே பீத்தே சமய பிரபு கி தேஹ் கோ ந பச்சந்தே ஹுவே காயா தோ பாவத்தை வைத்து கொண்டே இதிலே பங்கு பெறுகிறவன் பாப் கோ ரக்கர் இஸ் பே பிரபோஜன் மே பாக் லே தோ சரீரம் இன்னதென்று நிதானித்து அறியாமல் இருக்கிறான் பரமேஸ்வர் கி ஷரீர் ஜோ ஹே உஸ்கோ ஜாச்சா நஹி அப்படி நிதானித்து அறியாததினாலே ஜாச்சா நஹி இஸ்லியே
அவன் அந்த அப்பத்துல பங்கு பெறும் திராட்சரசல பங்கு பெறும் தனக்கு ஆய்க்கினே வரும்படியே செய்கிறான் என்று எழுதப்பட்டுள்ளது ஓர் ஜோ இஸ் தர கர்த்தா ஹே வோ அப்னே ஊபர் தண்ட லே ஆதா கர் கர் கா ஹே பாவத்தை வச்சுக்கிட்டே நீங்க வந்து இந்த அப்பத்திலும் திராட்சரசல பங்கு பெற்றா உங்களுக்கு ஆய்க்கினே நீங்களே வருவித்து கொள்ளீர்கள் என்று வேதம் சொல்லுகிறது தும் ஹி அப்னே ஊபர் தண்ட லே ஆதே வோ அகர் தும் பாப் கே சாத் இஸ் பர் பிரபோஜன் பர் பாக் லியே அபாத்ரமாய் போஜனபானம் பண்ணுகிறவன் ஓர் ஹம் தேக்தே கி ஜிஸ் தர பிரபோஜன் பர் பாக் லியே சரீரம் இன்னதென்று நிதானித்து அறியா परमेश्वर के जो देह के बारे में नहीं पहचाना तनक आकिने तनक वंदे आकिने अवने उंडु पन्नी कोल्लुगिरा अपने आप पर दंड ले लेता है तनक नरकते अवने उंडु पन्नी कोल्लुगिरा अपने आंख ले नरक को बुला लेता है அதற்காக அதுல போஜனம் பண்ணுகிறான் இஸ்லிய உஸ் பர் பாக் லேதா ஹே அவனே தண்டனை ஏற்றுக்கொள்ளுகிறான் வோ தண்ட பீ லே லேதா ஹே இது நிமித்தம் உங்களில் அநேகர் பலவீனரும் இஸ்லிய இஸ்மே பஹுத் சாரே தும் நிர்பல் வியாதி உள்ளவர்களுமாய் இருக்கிறார்கள் ரோகி ஹே அநேகர் மரித்தும் போய் விட்டார்கள் என்று வார்னிங் கொடுத்திருக்கிறார் வாட்ச் சோபிகே மர்பிகே கர் கர் நம்ம நாமே நிதானித்து அறிந்தால் நாம் நியாயம் தீர்க்கப்பட மாட்டோம் அகர் ஹம் அப்னே ஆப்கோ ஜாஞ்ச் கர் தேகே தோ ஹம் இஸ் தரஹ கே ஜோ தண்ட கே கே ஓர் ஹம் நஹீ ஆயேங்கே அருமையான தேவனுடைய ஜனமே ஹே பிரிய பரமேஸ்வர் கே லோக நம் ரட்சிக்கப்பட்ட उद्धार पाए ரொம்ப சந்தோஷம் बहुत खुशी है தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம் परमेश्वर की संतान है ஒழுங்காக ஆராதனைக்கு வருகிறோம் सही சரித ஆராதனை में அவரை தொழுது கொள்கிறோம் दंडवत करते हाँ वीटी लड़कों वेदते अड़करों वासी करों ध्यानी करों नाम उन्हें जो मन करों जब घर पे रहते तो हम शास्त्र निकालते पढ़ते ध्यान करते सब कुछ करते नल्ले बुलेट ट्रांसपोर्ट नल्ले सेंटीमेंटल आटी जी जम्मन वर रहा देखो सफेद कपड़ा पहन कर सब सेंटीमेंट मार कर आते चला लो बिल्डिंग लेने यारंग बना स्टेयर के सावल कम कम मन कर अंदर वाले सेंटी जी यारंग रहा जुड़ो देखो बिल्डिंग से कभी हम देखते कोई उतरता है तो इतना परफ्यूम लगाते कि पूरे बिल्डिंग पर आता है इधर नल ये अच्छा है नम वेली प्रकार सुतमा वो बाहर की चीजों को अच्छे से शुद्ध कम कम और एकदम हम देखते हैं कि बहुत असुतनाल निरंजी कूड़ा हमारी अंदर की जो चीज दुर्गंध से नहीं भर रही है गल्लेड़ी की पुट्टे कलर माजी कूड़ा वो हम देखते कि हाँ वो इस तरह की कबर की समान नहीं होना है नम वो अंदर कलर तोड़ते पोना पाता रंबा मार्बल ना पुट्टे अलग जामन रखम पाका अंगने कुछ ना उकान दाल पढ़ते दूंगी रला मान रखा कब्रस्तान गए तो बहुत अच्छा पेंटिंग वेंटिंग मार्बल वार्बल रख के बहुत अच्छा वेलिया पुट का उल्ला पाता सेत मर चुने येलुम दुर्गम इलिया वो बाहर ऐसा अंदर जगह तो मरा हुआ इंसान की हड्डी है அப்ப நாம வந்து பரிசுத்தமுள்ள தேவனுடைய பிள்ளைகள் और पवित्र लोगों के जो परमेश्वर के लोग நாம நிதானித்து பார்த்து अपने आप को जांचना है தேவனுடைய సన్నిధానத்திலே परमेश्वर के समूह में நம்முடைய இருதயத்தை ஆராய்ந்து பார்த்து हमारे हृदय को देखकर தேவனுக்கு பிரியமுள்ள காரியத்தை அகற்றி விட வேண்டும் परमेश्वर की ना प्रिय कार्य को हटा दे தேவனுடைய பிரியமான காரியத்தை மாத்திரம் செய்ய வேண்டும் परमेश्वर की प्रिय कार्य करे ஆனபடியால அங்க சொன்ன நான் திராட்சை செடி நீங்கள் கொடிகளாய் இருக்கிறீர்கள் इसलिए कहा कि मैं दाखलता तो ஒரு என்னில நான் அவனில் நிலைத்திருந்தால் तुम मेरे में अगर मैं उन पे बने रहे அவன் மிகுந்த கனிகளை கொடு बहुत फल देगा என்ன எல்லாம் உங்களால ஒன்றும் செய்ய கூடாது मेरे बिना तुमसे कुछ नहीं हो सकता அவருடைய கிருபை இல்லாமல எதையும் செய்ய முடியாது और उनके कृपा के बिना कुछ नहीं कर सकते நமக்கு அதிகமான கிருபை தருகிறார் हमें बहुत सी कृपा देता है அல்லாத கிருபை தருகிறார் भरपूरी कृपा देता है ज्ञानத்தை கேட்டால் ஞானத்தை தருகிறார் ज्ञान को पूछे तो ज्ञान देता है நம்ம வந்து என்ன ஒரு நல்ல வேலை கேட்டால் வேலை தருகிறார் काम पूछे तो अपने को काम देता है और நல்ல சம்பளத்தை கேட்டால் நல்ல சம்பளத்தை தருகிறார் தன்குவா पूछे तो தன்குவா देता है குடும்பத்தில் பல நன்மைகளை தருகிறார் हमारी जो कुटुंब पर भलाइया करता है हम रब கவனமாக இருக்க வேண்டும் बहुत ध्यान से रहना है நாம் கனி கொடுக்கறவளா இருக்க வேண்டும் और फल देते हुए रहना है கனி கொடுக்கப்படாவிட்டால் வெட்டி எறியப்படுவோம் फल नहीं देंगे तो काट कर फेंक दिया जाएगा கசப்பான கனி கொடுத்தாலும் வெட்டி எறியப்படுவோம் கடுவா फल देगा तो भी काट कर फेंका जाएगा हां நாம் கனி கொடுக்கறவளா காணப்பட்டால் फल देते हुए रहे तो நம்ம சுத்தமணி அதிக கனிகளை கொடுக்கபடி செய்வார் शुद्ध करकर और फल देना दे देगा हां என்னுடைய சந்தோஷம் உங்களில் நிலைத்திருக்க வேண்டும் मेरी संतुष्टि तुम्हारे में बने रहना உங்கள் சந்தோஷம் நிறைவா இருக்க வேண்டும் आपकी जो है कि आनंद भरपूर है कतरा यीशु से ना नहीं रे उंगली की चोल रहे इसलिए यीशु मसीह कहते हैं मैं तुमसे कहता हूं हालेलुया हालेलुया देवंडे पुल्ले लाए नाम अपड़िए काना पड़ो परमेश्वर के लोग हम ऐसे रहेंगे केट वेद वचन पर नमड़े वाल के हमित कोल्लो वचन के अनुसार हमने जिंदगी बना ले नमड़े तिलन तवर गले तो इरकुमानाल हमारे पास कमियां आंडवड़े तिले उप्पु कोड़ते हम परमेश्वर के समो पे सब कर सही सही कोल्लो हम अपने आप को सही कर लेंगे हम सही सही कोल्ल गंदे पुल्ले देव आशीर्वाद पेट्र कोल्ल मुड़ियो सही सब जप कर लेंगे परमेश्वर की जो आशीष को पा लेंगे कतरा वचन हम ओवरऑल पेश करता ही रख रहे हैं परमेश्वर के वचन हम सबसे बात करते हैं अगर हमें ओप्पो कोड़ पो उसके लिए सौंपेंगे ये वास्तव में निर्वाय पत्र कोड़ परमेश्वर की आशीष बार पूरी से कतरन दवार तक लाश रही परमेश्वर वचन को आशीष कर रहे हैं हालेलुया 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 हालेलुया